ஹரே கிருஷ்ணா. வந்து லைவ் போயிட்டு இருக்கு. நம்ம இன்னைக்கு வந்து 7வது அத்தியாயம் 5 ஸ்லோகம் இருக்கு. அதை முடிச்சுட்டு we will proceed to chapter 8. ஹரே கிருஷ்ணா. So 7வது அத்தியாயம் எதை பத்திது? Absolute truth, Mataji. Absolute truth. ஞானம், பகவானுடைய ஞானம், விஞ்ஞானம். பகவானுடைய ஞானம், அப்புறம் வந்து அவருடைய விஞ்ஞானத்தை அறியக்கூடிய அத்தியாயம் தான் வந்து 7வது அத்தியாயம் அப்படின்றது. ஸோ இந்த 7வது அத்தியாயத்துல தான் பகவானை பத்தியான ஞானம். எதுக்கு ஞானம் வேணும் நம்மளுக்கு? பகவானை பத்தியான ஞானம் எதுக்கு? பக்தி செய்யறதுக்காக. டிவோஷன் சர்வீஸ். நம்ம இந்த பிறப்பு எடுத்தது கர்மாவெல்லாம் ஒழிக்கிறதுக்காக. நம்ம போனா கர்மா பகவான் கிட்ட போய் ஒழிச்சு இது வந்து மானிட பிறவி நம்மளுக்கு கிடைச்சு. மானிட பிறவி அப்படின்றது ஒரு எளிதான பிறவியா? ரொம்ப அரிதான ஒரு பிறவி அப்படின்றது சொல்றோம். மானிட பிறவின்றது ரொம்ப அரிதான ஒரு பிறவி. ஏன் அரிது அப்படின்னா, இந்த பிறவியிலதான் நம்மளுடைய கர்மாக்கள்லாம் வந்து தொலைச்சிட்டு பகவானை வந்து சரணடைஞ்சு அவர்கிட்ட போய் நம்ம வந்து அவருக்கு அங்க வைகுண்டத்துல போய் அவருக்கு வந்து சர்வீஸ் பண்றதுதான் நம்ம வந்து இந்த மானிடம்லாம் எடுத்ததுக்கான ஒரு ஜென்மம் வந்து இதுவாருது அப்படின்ட்டு வந்து சொல்றோம். அதை விடுத்து நம்ம என்ன பண்றோம்? ஆக்சுவலா நம்ம வந்து நிறைய வந்து நம்மளுடைய இந்த புலனுகர்ச்சி செயல்கள், இந்த ஜட பூமியிலேயே நம்ம எப்ப பார்த்தாலும் இருக்க மாதிரி நம்மளுக்கு ஒரு எண்ணம் நமக்கு இருந்துட்டே இருக்கு. நம்ம இங்கதான் பர்மனண்டா இருக்க போறோம் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்தோட நம்ம என்ன பண்றோம்? எல்லாத்தையும் நம்ம வந்து அன்னைக்கு கூட யாரோ ஒருத்தர் பேசிட்டு இருக்கும்போது, என்னங்க நகை எல்லாம் பவுன்னா எவ்வளவு விலை ஜாஸ்தியா போயிடுது அப்படின்னாங்க. நான் சொன்னேன், அது விலையேன்னா நம்மளுக்கு என்ன போறது இப்போ அப்படின்னு. இல்லங்க சேர்த்து வைக்க வேண்டாமா அப்படின்னாங்க. நான் அதான் நினைச்சிருந்தேன், பவுனெல்லாம் சேர்த்து வச்சிருந்து நம்ம யாருக்கு என்ன பண்ண போறோம் அப்படின்றது. நம்ம என்ன போட்டு போறது ஒண்ணு ஒரு நகைதான் வந்து போட்டு போறோம். அதுவே வந்து ரொம்ப ஜாஸ்தின்னு தான் வந்து சொல்லலாம். அப்பேற்பட்ட ஒரு இதுல வந்து நம்ம எல்லாமே வந்து அந்த அதுலயேதான் நம்ம எப்படி நம்மளோட நகைகளை மல்டிப்ளை பண்றது, அப்புறம் வந்து சொத்துக்களை எப்படி மல்டிப்ளை பண்றது, திருப்பி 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 இந்த ஜட சம்பந்தமான இதெல்லாம் தான் நம்ம வந்து இது பண்ணிட்டு இருக்கோம். அதுக்குதான் பகவான் வந்து சொல்றாரு, இந்த மானிடனா பிறப்புறது வந்து ரொம்பவே அரிதுன்னு. ஏன் அப்படின்னா, நம்ம வந்து இதுக்கு முன்னாடி வந்து நிறைய தடவை வந்து புழுக்களா இருந்திருக்கோம், பறவைகளா இருந்திருக்கோம், மிருகமா இருந்திருக்கோம், புலி, சிங்கம் அதெல்லாமும் இருந்திருக்கோம். நம்ம இந்த ஜட பூமியில வந்து இந்த ஜென்மா அது எல்லாமே வந்து உயிர் தான். அதான் வந்து சொல்றது என்ன அப்படின்னா, நம்ம வந்து இந்த உடலை விட்டாச்சு. போன ஜென்மால நம்ம அந்த உடலை விட்டுட்டோம். இந்த ஜென்மால மனுஷனா வந்து பிறந்திருக்கோம். போன ஜென்மால என்னவா இருந்தோம்னு தெரியாது. அதை பத்தி ஞாபகப்படுத்தினோம் அப்படின்னா, ஞாபகம் வந்ததுன்னா நம்ம பீஸ்ஃபுல்லா இருப்போமா? போன ஜென்மால அதுக்கு முந்தின ஜென்மால என்னவா இருந்தோம் அப்படின்றதெல்லாம் பகவான் வந்து அந்த ஞான இது கொடுத்துடுறாரு அவரு. ஓகே, உனக்கு வந்து பழைய ஜென்மாலாம் ஞாபகம் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணும்போது நம்மளுக்கு வந்து பீஸ்ஃபுல்லா இருப்போமா? குழப்பம்தான் வரும். குழப்பம்தான் வந்து வரையும். சோ அதனாலதான் வந்து இந்த ஜென்மால நம்ம வந்து மனுஷனா பிறந்திருக்கோம் அப்படின்னா, இந்த ஜென்மால நான் வந்து என்ன பண்ணணும் அப்படின்றத நம்ம வந்து முடிவெடுக்கணும். இன்னும் வந்து முதல்ல வந்து தெரியறது வந்து நான் உடல் அல்ல, நான் ஆத்மா. அதுதான் வந்து ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு வந்து தெரியக்கூடியது. அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இந்த உடல் தான் வயசாருது, இந்த உடல் தான் வந்து கீழே விழ போறது, இந்த உடல் தான் வந்து எரிக்கப்பட போறதோ புதைக்கப்பட போறதோ அப்படின்றது இருக்கு. சோ இந்த உடல் தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து இந்த ஜென்மால நம்ம வந்து அலங்காரம் பண்ணிக்கிறோம், எல்லாமே வந்து பண்ணிக்கிறோம். சோ இதுக்கு எல்லாமே வந்து உடலுக்கு தான் நம்ம வந்து பண்றோம். அந்த நான் ஆத்மா அப்படின்றது வந்து எப்பவுமே வந்து இட்டர்னல்ன்ற போது அது எப்பவுமே வந்து யூத்தா தான் இருக்கும். எப்படி வந்து பகவான் வந்து யூத்ஃபுல்லா இருக்காரோ
அதே மாதிரிதான் அவருக்கு வந்து அந்த மகாபாரத யுத்தம் நடக்கும்போது அவருக்கு வந்து 85 வயசோ 125 வயதானோ சொல்லிட்டு இருந்தாங்க. சட்ட ஞாபகம் இல்ல. அவ்வளவு வயசான பகவானை பார்க்கும்போது அப்படி தெரியறதா 125 வயசு அப்படின்னு. இந்த இதுல வந்து இந்த அந்த அவருடைய அவதாரம் எடுத்து 125 வருடங்களா அம்மாவும் இருந்திருக்காரு அவரு. சோ அவரை பார்த்தா அப்படி தெரியறதா நம்மளுக்கு இல்ல. ஏன் அப்படின்னா அவருக்கு வந்து அந்த ஆத்மான்றது வந்து இட்டர்னல். அவர் வந்து இட்டர்னல். அதனால அவருக்கு வந்து வயசு அப்படின்றதெல்லாம் வந்து முதுமை அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஜென்ம மிருத்தி ஜராவியாதி எதுவுமே வந்து கிடையாது. சோ ஆனா நம்மளுக்கு வந்து அது எல்லாமே வந்து இருக்கு. சோ இந்த ஜென்மாவை எடுத்து நம்ம வந்து என்ன பண்றோம் அப்படின்னா திருப்பி திருப்பி இந்த ஜட ஆசைகளை நம்ம வந்து வளர்த்துட்டே இருக்கோம். அதுக்கு பதிலா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ஜட ஆசைகள்ல இருந்து நம்ம விடுதலை ஆகணும் அப்படின்ட்டு வந்துச்சு. சோ என்ன எதனால அப்படின்னா இந்த 25வது ஸ்லோகம் வந்து சொல்றதே என்ன அப்படின்னா நாம எதனால நம்ம வந்து சூழப்பட்டோம். நம்ம வந்து நான் வந்து மெடிடேஷன் பண்ணணும், நான் வந்து நாம ஜபம் பண்ணணும் அப்படின்ட்டு நான் காலையில உட்கார்றேன் நான். ஆனா ஏதோ ஒண்ணு முதல் நாள் நடந்தது வந்து திருப்பி திருப்பி எனக்கு வந்து வந்துட்டே இருக்கு அப்படின்னும் போது நம்ம எதுல வந்து விழுந்திருக்கோம்? அப்போ எதுல சிக்குண்டு இருக்கோம்? மாயையில வந்து சிக்குண்டிருக்கு. மாயை வந்து 2 மாயை வந்து இருக்கு. ஒண்ணு வந்து யோக மாயா, இன்னொன்னு வந்து மகாமாயா. மகாமாயை தான் இங்க வந்து நம்ம இந்த ஜடபூமியில வந்து இது பண்ணிருக்கோம். அதுக்குதான் வந்து அந்த இது இருக்கு, என்ன சொல்றது, அந்த ட்ரைடன்ட், அந்த வந்து சூலாயுதம் சொல்லுவாங்க இல்லையா. சோ அததான் வந்து எப்பவுமே வந்து நம்மள வந்து டெஸ்ட் பண்ணிட்டே இருப்பாங்க மகாமாயர். டெஸ்ட் பண்ணிட்டே வந்து எதுக்கு டெஸ்ட் பண்றாங்க அப்படின்னா அவங்களோட ஜாப் என்ன அப்படின்னா இங்கிருந்து வந்து எல்லா உயிரினங்களும் வந்து அனன்ய பக்தியில தன்னுடைய பிரதரான கிருஷ்ணர்கிட்ட வந்து போகிறதுக்கு வந்து அவங்க வந்து ஏற்பாடு பண்ணுவாங்க. எல்லா தேவர்கள் தேவியர்கள் எல்லாருமே வந்து நம்ம எல்லாருமே வந்து கிருஷ்ணர்கிட்ட போகணும் அப்படின்றதுதான் அவங்களோட குறிக்கோளே. ஆனா நம்ம என்ன பண்றோம், திருப்பி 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 அந்த தேவர்கள் கிட்ட தேவியர்கள் கிட்ட எல்லாம் நான் வந்து எனக்கு பேரம் பிறந்ததோ இல்ல பேத்தி பிறந்ததோ உனக்கு பால் கூட எடுக்கிறேன், உனக்கு வந்து 108 அபிஷேகம் பண்ற அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து சொல்றோம் இல்லையா. அந்த ஜடபூமியில திருப்பி திருப்பி இது எல்லாமே வந்து மாயை அப்படின்ட்டு வந்து இந்த மகாமாயை வந்து நம்மளுக்கு வந்து டெஸ்ட் பண்றாங்க. டெஸ்ட் பண்ணி நம்ம வந்து அனன்ய பக்தியில இருக்கமா, தன்னோட பிரதரை வந்து சீட் பண்ணக்கூடாது யாரும். ஓகே நீங்க வந்து நல்லா இது பண்றீங்க அதனால உங்களை அனுப்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு வைகுண்டத்தை அனுப்பிச்சிட்டு அங்க வந்து என்ன அப்படின்னா அங்க போய் ஜட ஆசையில நம்மளுக்கு வந்து தெரிஞ்சுக்கோங்க டமாலத்துக்கு கீழே இறங்கி வந்துட்டோம் அப்படின்னா கிருஷ்ணருக்கு வந்து அது ரொம்பவே வந்து இதுவாகுது. ஏன்னா வைகுண்டத்துக்கு போறது அப்படின்னா அனன்ய பக்தியில இருக்கிறவங்கதான் வைகுண்டத்துக்கு வந்து போக முடியும் அப்படின்ற ஒரு இந்த குறிக்கோள்ல வந்து நம்ம அவரையே வந்து சீட் பண்ற மாதிரி ஆயிடும் மகாமாயைக்கு. அதனால்தான் ஒவ்வொருத்தரையும் வந்து டெஸ்ட் பண்றாங்க. அந்த டெஸ்ட்ல நம்ம வந்து பாஸ் ஆகணும் அப்படின்னா நம்ம வந்து இந்த இல்யூஷன் மாயை வந்து விடணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சன்னியாசிகள் அப்படின்னு வரும்போது எல்லா விதமான சன்னியாசிகளும் வந்து கிடையாது. சோ யாரெல்லாம் வந்து கம்ப்ளீட்டா புலன்ல வந்து இது பண்ணாங்க. நேத்து நம்ம வந்து நிறைய வந்து நம்ம வந்து பார்த்தோம், சரணடைந்தோர் எல்லாம் பார்த்தோம் இல்லையா. அதுல முதல்ல நம்ம என்ன பார்த்தோம், கஜேந்திர மோட்சம் பார்த்தோம்ல. அந்த கஜேந்திர மோட்சம் அப்படின்னும் போது நம்ம நேத்து யாரும் மாதாஜி சொன்னாங்க அரக்கன் அப்படின்னு கிடையாது. அந்த அரக்கன் கிடையாது. அவர் வந்து இந்திரத்யுய்மன் அப்படின்ற ஒரு மகாராஜாவா இருந்துன்றாரு. அவர் வந்து அகஸ்தியரோட சாபத்துல வந்து அவர் வந்து யானையாக வந்து பிறப்பெடுக்க வேண்டியதா போயிடுச்சு. ஏன்னா அவரு நினைச்சுட்டாரு, அகஸ்தியர் நினைச்சுட்டாரு அவர் வந்து நான் வரேன். ஏன் அப்படின்னா அவரை பத்தி வந்து அகஸ்தியருக்கு வந்து தெரியும். இவர் வந்து பெரிய ராஜாவா இருந்தாரு, அவ்வளோ ஒரு சொத்துக்கெல்லாம் அதிபதி, நேத்தி வரைக்கும் இதுவா இருந்தாரு. இன்னைக்கு என்ன வந்து உட்கார்ந்து அவர் வந்து மெடிடேஷன்ல இருக்காரு, நான் வரேன்னு தெரிஞ்சவொடனே கண்ண மூடிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஒரு அகம்பாவம், நான் வரேன்னு தெரிஞ்சு கூட அவர் வந்து இந்த கண்ணை மூடின்னு உட்கார்ந்து இருக்காரு அப்படின்ட்டு அவர் தவறுதெல்லாம் புரிஞ்சுட்டார். அகஸ்தியர் வந்து தவறுதெல்லாம் வந்து புரிஞ்சுட்டார். அதனால என்ன பண்ணிட்டாரு, உடனே இந்திரத்யும்னனுக்கு வந்து சாபம் கொடுத்துட்டாரு. இந்த மாதிரி நீ வந்து என்ன வந்து சட்டை பண்ணாத இது பண்ணிட்டு இருக்கிறதுனால நீ வந்து ஒரு யானையாக பிறக்க கடவுது அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டாரு. என்ன வந்து கொஞ்சமும் வந்து கொஞ்சமும் வந்து சட்டை பண்ணவே இல்லைன்னு அலட்சியப்படுத்திட்ட அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. முடிச்சு வந்து இப்போ இந்திரத்யும்னன் வந்து தன்னோட இதை முடிச்சுட்டு தவத்தை முடிச்சுட்டு முடிச்சு பாக்குறாரு.
அவர் ஏதாப்பெல்லாம் வந்து அகஸ்தியர் இருக்கிறாரு. என்ன ஏது என்ன எல்லாம் கேட்கும்போது இந்த மாதிரி அப்படின்னா அவர் வந்து உடனே வந்து அவர் வந்து சிறந்த வைஷ்ணவ பக்தர். திரதும்ன்றவரு சிறந்த வைஷ்ணவ பக்தர். நான் ஒண்ணுமே பண்ணவே இல்லையே, நான் அகஸ்தியருக்கு ஒண்ணுமே பண்ணவே இல்லையே, என்ன நாட்டை நன்னாதான் நான் ஆண்டுட்டு இருந்தேன், எனக்கு எதுக்கு இந்த சாபம் அப்படின்ட்டு எல்லாம் வந்து சொல்றாரு. அவர் வந்து இவர்கிட்ட அகஸ்தியத்தை கேட்கிறாரு, நான் ஒண்ணுமே பண்ணவே இல்லையே உங்களுக்கு அப்படின்ட்டு எல்லாம் வந்து சொல்லும்போது அப்ப வந்து அவர் வந்து என்ன ஏன் அப்படின்ட்டு தனக்குத்தானே தனக்குத்தானே அவர் வந்து கேட்டார், நான் எதுவுமே பண்ணவே இல்லையே, எனக்கே இந்த சாபம் வந்திருக்கு அப்படின்னு தனக்குத்தானே வந்து கேட்டுட்டார். தப்பல்ல வந்து அகஸ்தியர் நின்று இருக்கும்போது அவர் வந்து சொல்றாரு, ரொம்ப நன்றி, எனக்கு வந்து அட்லீஸ்ட் வந்து இந்த சாபம் கொடுத்து என்னை இந்த ஜென்மால இருந்து மீட்டு இன்னொரு இதுக்கு அனுப்புறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. சோ அவருக்கு வந்து ரொம்ப வெட்கமாயிடுது அகஸ்தியருக்கு. ஏன் இந்த மாதிரி வந்து நான் வந்து இந்த மாதிரி ஒரு தப்பு பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, நான் ஏற்கனவே அவனுக்கு சாபம் கொடுத்ததுதான். அதுல வந்து ஒரு இது வந்து பண்ணலாம், ஒரு பீஸ் ஃபார்முலா ஒண்ணு கொண்டு வரலாம். என்ன அப்படின்னா, நீ வந்து யானையா பிறந்தாலும் நீ வந்து பகவான் விஷ்ணுவால நீ வந்து அவரே வந்து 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 அந்த ஜென்மால வந்து ஒரு கூட்டிட்டு போயிடுவாரு அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அதுதான் வந்து அவர் வந்து உடனே அவர் வந்து என்ன பண்றாரு, அதுக்கு நன்றி வந்து சொல்றாரு. சோ இது வந்து அவரே நினைச்சுக்கிறாரு. அவரு என்ன அப்படின்னா, இது வந்து பகவானுடைய ஏற்பாடுதான் அப்படின்ட்டு நினைச்சுக்கிறாரு. பகவானுடைய ஏற்பாடுனால்தான் நான் வந்து இந்த மாதிரி ஒரு யானையோட உருவம் எடுக்க போறேன் நானு. அதை எடுத்து நம்ம வந்து எனக்கு வந்து மோட்சம் வந்து பகவானாலேயே கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆனந்தமா வந்து அவரு இருந்தாரு. கஜேந்திரனா வந்து பிறந்தாரு. அகம்பாவத்தினால அவர் வந்து எப்படி வந்து இந்திரன் வந்து பிரம்மா வந்து சபிச்சுட்டாரு, நீ போய் வந்து பன்றியாக கடவுது அப்படின்ட்டு. பன்றியா அவர் வந்து இங்க இருந்து நிறைய பிள்ளை குட்டி எல்லாம் வந்து பெத்துக்கிட்டாரு. அவரு பண்ணி நிறைய பன்னிக்குட்டி எல்லாம் வந்து போட்டு இது பண்ணிட்டாரு. பிரம்மாவுக்கு ஒரே இது, இவன் வந்து என்ன சொர்க்கலோகத்துக்கு விட்டுட்டு இங்க வந்து இருக்கா, நீ வரணும் திரும்பி, உன்னோட டியூட்டி எல்லாம் நீ மிஸ் பண்ணிட்ட, நீ வா வா அப்படின்றாரு. இவர் என்ன பண்ணிட்டாரு, எனக்கு நிறைய குட்டிகள் இருக்கு, குழந்தை இருக்கு, இது என்ன மனைவி மக்கள்லாம் நிறைய இருக்காங்க, என்னால எல்லாம் வர முடியாது. ஏன் அப்படின்னா அந்த சென்ஸ் கிராட்டிபிகேஷன் இந்த பொருளை இந்த இதுல ஜடபூமியில வந்ததுனால அவங்களுக்கு வந்து அந்த ஆசைகள் வந்து வந்ததுனால அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ இதுதான் வந்து அந்த கஜேந்திர மோட்சத்திலயும் அப்படிதான் என்ன ஆகுது அப்படின்னா, கஜேந்திரனாக வந்த போதும் அவங்க வந்து என்ன அப்படின்னா எல்லாருமே இதுதான் வந்து இந்த கஜேந்திர மோட்சத்துல நமக்கு அறியக்கூடிய ஒரு பாடம் என்ன அப்படின்னா, நம்ம கூட இருக்கிறவங்க எல்லாருமே நம்மள வந்து நீ ரொம்ப நன்னா இருக்கியே, நீ ரொம்ப நன்னா பண்றியே அப்படின்ட்டு எல்லாம் அந்த மாயையை வந்து ஏத்தி விடுவாங்க. இந்த யானை பெண் யானைகள்லாம் வந்து இந்த கஜேந்திரன் யானையை பார்த்த உடனே ரொம்ப அட்ராக்ட் ஆயிடுது. என்ன அப்படின்னா, நீ எவ்வளவு கம்பீரமா இருக்க, நீ எவ்வளவு ஸ்மார்ட்டா நடக்கிற, நீ வந்து பாக்குறதுக்கு உன்னோட கண்ணெல்லாம் எவ்வளவு அழகா இருக்கு அப்படின்ட்டு எல்லாம் வந்து இந்த யானை வந்து பெண் யானை எல்லாம் வந்து கஜேந்திரன் வந்து சொல்லுது. சோ இந்த கஜேந்திரன் யானைக்கு ரொம்ப பெருமையா போயிடுது. அப்படியே நடக்கும் போதே அவர் வந்து ஒரு மாதிரி இதுவாதான் வந்து நடந்துட்டு இருக்கு. சோ அந்த மாதிரி வந்து நடந்துட்டு இருக்கும் போது ஒரு தரம் வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த இது ரொம்ப வருஷமா வந்து இந்த மாதிரி வந்து பெண் யானை வந்து போற்றுதலும் அப்படின்னு. ஏன்னா அவர் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தார். இப்ப அந்த யானை வந்து கஜேந்திரன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாரு. அதனால அந்த யானைக்கு பெண் யானைக்கு எல்லாம் வந்து ரொம்ப பிடிச்சு போயிடுது. சோ நீ உனக்கு நிகர் யாருமே கிடையாது, நீ ஒரு சிறந்த ஒரு இது ஏன்னா ஆண் மகனாக இருக்கின்றாய் அப்படின்ட்டு எல்லாம் வந்து சொல்லி ரொம்ப வந்து புகழ்ச்சி அடையுது. இது இப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு தடவை என்ன ஆச்சு அப்படின்னா, தனக்கு வந்து ஒரு தனிமை ஒரு மாதிரி ஏற்பட்ட மாதிரி இருந்தது அந்த யானைக்கு. எதனால தனிமை ஏற்பட்டது அப்படின்னா, ஒரு தரம் வந்து அது இந்த நதி கூட கிடையாது, அங்க ஒரு சாக்கடை மாதிரி இதுன்னா ஒரு சகதி மாதிரி இருந்தது. அந்த இடத்துல போய் இது போய் மாட்டிட்டு என்ன பண்றது அப்படின்னா, அந்த எப்படியாவது நம்ம வெளியில வரணும்ன்ற ட்ரை பண்றது. சோ அந்த சமயத்துல வந்து பார்த்தேன் அப்படின்னா, ஒரு முதல்ல வந்து அதனோட காலை வந்து பிடிச்சிருக்கு. சோ அந்த பெண் யானை எல்லாம் வந்து பாக்குறது, இதை பார்த்துட்டு உன்னால முடியாதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, நீ நன்னா பண்ணுவே அப்படின்னு இதுவும் வந்து ரொம்ப ட்ரை பண்ணிட்டு. பிரம்மாவோட ஆயுட்காலம் மாதிரி 100 வருஷம் வந்து பிரம்மாவுக்கு எப்படி 100 வருஷமோ இப்ப பிரம்மாவோட இயர்ஸ், அதே மாதிரி அந்த 100 வருஷம் வந்து அது வந்து போராடிட்டே இருந்தது. அப்போ வந்து பெண் யானை எல்லாம் என்ன பண்ணிட்டு அப்படின்னா, இது வந்து நான் ரொம்ப நம்பின்னு இருந்தேன், இந்த ஆண் யானை வந்து ரொம்பவே வந்து பிரமாதமா ரொம்ப போரிடக்கூடிய தன்மை எல்லாம் நிறைய இருக்கு, இப்ப பார்த்தா அதுக்கு வந்து ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்னொன்னா வந்து கிளம்பி போயிடுது. ஒன்னொன்னா கிளம்பி போன உடனே இது வந்து தனிமையாக விடப்பட்டது.
இதுதான் வாழ்க்கை பாடம்ன்ட்டு வந்து சொல்றாங்க. எப்பவுமே வந்து தோக்குறவன் யாராவது தோத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள வந்து ஃபர்ஸ்ட் வந்து கேலி பேசுவாங்க. சோ இப்ப யார் வீட்லயாவது வந்து அவங்க வீட்டுல இந்த மாதிரி ஆயிடுதுங்க, அவங்க பொண்ணு இந்த மாதிரி பண்ணாங்களா அப்படின்னு, ஓ அப்படியா எனக்கு தெரியுங்க அப்படின்லாம் வந்து பேசுவாங்க. அந்த ஒரு புறம் பேசுறது அப்படின்றது ரொம்ப வந்து பண்ணுவாங்க. அடுத்தவங்க வந்து கஷ்டப்பட்டாங்க அப்படின்னா ஒரு சந்தோஷம் ஏற்படக்கூடிய சில நல்குணங்கள்லாம் வச்சுட்டு இருக்காங்க சில பேர்லாம். சோ அந்த மாதிரி வந்து ரொம்ப வந்து துக்கப்படுற சமயத்துல அந்த இடத்துல நம்ம சப்போர்ட் கொடுக்கறதுக்கு பதிலா அவங்கள வந்து நம்ம வந்து டிஸ்கரேஜ் பண்ற மாதிரி பேசணும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நம்ம என்ன ஆகும் அப்படின்னா, யார் வந்து அந்த துக்கத்துல இருக்காங்களோ அவங்க எல்லாருமே வந்து தனிமையில விடப்படுவார்கள் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. சோ அது மாதிரி இந்த யானை வந்து தனிமையாக விடப்பட்டது. சோ தனிமையில விடப்பட்டும் போதுதான் அது ஒன்னொன்னா வந்து நினைக்க ஆரம்பிச்சது. நினைக்க ஆரம்பிக்கும் போதுதான் திடீர்னு அதுக்கு வந்து பகவான் வந்து ஞாபகம் தராரு. ஆஹா, நான் போன ஜென்மத்துல நீ இதுவா இருந்த இந்திரதுமனா இதுவா இருந்த நீ, உனக்கு வந்து இந்த அகஸ்தியர் வந்து சாபம் கொடுத்தாரு. சாபம் கொடுத்து நீ வந்து கஜேந்திரனா வந்து இந்த பிறவியில நீ வந்து பிறப்பாய். நான் விஷ்ணுவே வந்து உன்னை வந்து கூட்டிட்டு போயிடுவாரு அப்படின்ட்டு வந்து சொன்னதெல்லாம் ஞாபகம் வந்தது. ஆஹா, நம்ம மறந்துட்டோமே பகவானே, தேங்க்ஸ் ரொம்ப அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து பகவானை யாருமே இல்லாம தனியாக விடப்பட்ட ஒரு நபரை யார் காப்பாற்ற முடியும் என்றால் சாட்சாத் அந்த பகவான் தான் வந்து காப்பாற்ற முடியும் அப்படின்ற ஒரு பாடம் வந்து நம்மள இருந்து வந்து கத்துக்கிறது. அதனால நம்ம தனியாக இருக்கமோ கூட்டமாகவும் இருக்குமோ, நம்ம வந்து கூட்டத்துல இருந்தா கூட அந்த கூட்டம் நம்மளுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லாத இருக்கிற சமயத்துல நம்ம பகவானதான் வந்து நாட வேண்டும் அப்படின்ட்டு அந்த பாடம் வந்து இந்த கஜேந்திர மோட்சத்து மூலம் அது வந்து நமக்கு வந்து தெரியும். அதனால கஜேந்திரன் என்ன பண்றாரு, ஒரு பூவை பறிக்கிறாரு, தாமரை பறிக்கிறாரு, அதை அப்படியே எடுத்து அர்ச்சனை பண்றாரு, பகவானுக்கு வந்து அர்ச்சனை பண்றாரு. சோ அப்ப வந்து இந்த வலி தாங்கல, இந்த முதலையோட இது வந்து வலி தாங்கவே இல்லை. உடனே வந்து ஆதி மூலமே அப்படின்ட்டு வந்த உடனே விஷ்ணு வந்து என்ன பண்றாரா, அவரு அப்படியே நின்றுட்டு இருந்தாராம். ஐயோ என்ன யாரோ கூப்பிடுறா அப்படின்னு சொல்லிட்டு உடனே அப்படியே வந்து கருடன் மேல நின்றுட்டே வந்துடுறாராம். அவரு விஷல உட்காண்டு வர்றாரு, நின்றுட்டே வந்துடுறாரு. அப்படியே வேஷ்டி இதெல்லாம் வந்து பறக்கிறது, அவருடைய இதெல்லாம் என்ன கங்கவஸ்திரம் எல்லாம் வந்து பறக்கிறது. அப்படியே ஓடி வர்றாரு. ஏன் இப்படி ஓடி வரீங்க அப்படின்னு, பகவான் என்ன பக்தன் கூப்பிட்டான்ட்டு ஓடி வர்றாரு அவரு. சோ ஆதி மூலமே சொல்லிட்டு ஒரு தடவை கூப்பிட்ட உடனே அவர் வந்து ஓடி வர்றாரு. அதுதான் நம்ம எந்த கஷ்ட காலத்திலயும் பகவான் வந்து நீ பழசெல்லாம் நீ கெட்டவனா இருந்தியே, நான் ஏன் உனக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்ற அந்த எண்ணம் எல்லாம் ஞாபகம் வச்சுக்காம, அந்த செய்கைகள்ல ஞாபகம் வச்சுக்காம நீ ஒரே ஒரு தடவை பகவானை கூப்பிட்ட அப்படின்னா அதுதான் வந்து பகவான் வந்து ஞாபகம் வச்சுப்பாரு அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இது வந்து நம்ம இதுல இருந்து கத்துட்டு இருக்கோம். இந்த யோக மாயால நம்ம மாட்டினோம், மகா மாயால மாட்டினோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரொம்பவே வந்து திருப்பி திருப்பி நம்ம இந்த ஜடபூமியில பிறப்போம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இது வந்து நான் வந்து நேத்து மாதாஜி சொல்லும் போது அது ராட்சஸ் இது அசுரன் அப்படின்னு உடனே எனக்கு இரண்டாவது அசுரனா நாம தான் தப்பா சொல்லிட்டோமோ அப்படின்ற மாதிரி ஒரு இது இருந்தது. சரி ஒரு ரெஃபர் பண்ணிக்கலாமேன்னு சொல்லிட்டு ஒரு ரெஃபரன்ஸ் பண்ணிட்டு நான் வந்து பார்த்தேன் நானு. அதனால ஐ ஜஸ்ட் வாண்டட் டு டெல் யூ தி ஸ்டோரி. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து ஹரே கிருஷ்ணா மாதாஜி யோக மாயாங்கிறது மாதாஜி, யோக மாயா வந்து கிருஷ்ணருடைய அந்த இந்த லோகத்திலேயே இருப்பாங்க. ஓகே மாதாஜி, கிருஷ்ணலோகத்துல இருப்பாங்க. யோகா மாயா வந்து அந்த ஸ்கிரீனிங் டெஸ்ட் மாதிரி நம்ம வந்து ஏர்போர்ட்டுக்கு போனா ஸ்கிரீன் டெஸ்ட் பண்ணுவாங்கல்ல, இப்ப எல்லாமே நம்ம வந்து லக்கேஜ் எல்லாம் ஃபர்ஸ்ட் வந்து டெஸ்ட் பண்ணிடுவாங்க. நம்ம எடுத்துட்டு போற லக்கேஜ் எல்லாமே வந்து ஸ்கிரீன் பண்ணி பார்த்துட்டு எல்லாம் டெஸ்ட் பண்ணுவாங்க. ஆனா நம்மள வந்து ஸ்கிரீன் டெஸ்ட் பண்ணுவாங்க இல்லையா? ஸ்கிரீன் டெஸ்ட் பண்ணும்போது ஏதாவது நம்ம உள்ளுக்குள்ள ஏதாவது மறைச்சு வச்சுட்டு இருக்கோமோ அப்படின்றதெல்லாம் வந்து டெஸ்ட் பண்ணுவாங்க இல்லையா? அது மாதிரி இங்க இருந்து வந்து மகாமாயை அமிச்சா கூட யோக மாயை வந்து விட மாட்டாங்க. இப்ப மெட்ரோ ட்ரெயின் பண்ற மாதிரி ஹரே கிருஷ்ண மத்து மெட்ரோ ட்ரெயின்ல போறதா இருந்தாலும் அந்த மாதிரி ஸ்கிரீன் பண்ணி அந்த இதுல ஏர்போர்ட்ல உள்ள அத்தனை ரெஸ்ட்ரிக்ஷனும் அதுலயும் இருக்கு. ஆமா, அதுதான் வந்து சொல்றது. ஏன் அப்படின்னா யாராவது ஏதாவது நம்ம இது வந்து ஜடபூமியில இருக்கிறதுனால நிறைய பேருக்கு வந்து மக்கள் பேர்ல ஒரு சந்தேகம், ஏதோ ஒரு பணத்துக்காக ஆசைப்பட்டு பாம்பு வச்சிட போறாங்களேன்னு ஒரு பயம். எல்லாருமே போயிடுவாங்களே மக்கள் அத்தனை பேரும் அப்படின்ற ஒரு பயத்தினாலதான் இது எல்லாமே வந்து ஸ்கிரீனிங் டெஸ்ட் பண்றாங்க. போதை மருந்து கடத்துறது அதெல்லாம் அதனாலதான் இந்த ஸ்கிரீனிங் டெஸ்ட் எல்லாம். இங்க வந்து போதை மருந்து அதெல்லாம் இல்ல, நீ உண்மையான பக்தியில இருக்கியா இல்லையா அப்படின்றதுக்காக தான் அந்த ஸ்கிரீனிங் டெஸ்ட் எல்லாம். அப்படியே வந்து டமால்னு வந்து கீழே தள்ளுவோம் இல்லைன்னா. சோ அதுதான் வந்து யோகமாய மகாமாய தான் வந்து துர்கா. பகவான் வந்து தன்னுடைய பகவானுடைய தங்க.
அவர்தான் வந்து சிவபெருமானுக்கும் அந்த தாயாருக்கும் வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாரு அந்த இதுல. அதுக்குதான் இந்த அகஸ்தியர் வந்து ஹெல்ப் பண்றாரு. அகஸ்தியர் எதுக்கு ஹெல்ப் பண்றாருன்னா, எல்லாருமே போயிடுறாங்க பகவானுடைய இது சிவபெருமானோட கல்யாணம், அதுவும் வந்து பகவான் நடத்தி வைக்கிறாரு அப்படின்னு உடனே எல்லாரும் போயிடுறாங்க. அத்தனை பேரும் பூமி மாறம் வந்து பார்த்தா என்ன சவுத் பக்கம் வந்து கீழே அப்படியே இறங்கி போயிடுது. சோ சிவபெருமான் என்ன சொல்றாரு, நான் சொன்னா ஒருத்தர் கேட்பாரு அப்படின்னு. இவரு குள்ளமா இருக்காரு, இவரு போய் என்ன பண்ணுவாரு, பேலன்ஸ் பண்ணுவாரு அப்படின்னா அவரோட தவ வலிமையினால அவரு வந்து பேலன்ஸ் பண்றாரு அகஸ்தியர். அவ்வளோ பெரிய முனிவர் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு அகஸ்தியர். அதுதான் இங்க வந்து சொல்றாரு யோகம் மாயா. இந்த 25வது ஸ்லோகம் படிக்கிறீங்களா பிரபுஜி? நாஹம் பிரகாஷः சர்வஸ்ய யோகமாயா சமாவ்ருதः மூடோ அயம் நாபிஜானாதி லோகோ மாம் அஜம் அவ்யயம். சிற்றறிவுரையோனுக்கு முட்டாளுக்கும் நான் ஒருபோதும் தோன்றுவது கிடையாது. சோ முட்டாளுக்கும் யார் வந்து ரொம்ப சின்ன புத்தி இருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாம் வந்து பகவான் வந்து தோன்றுவது கிடையாது. நான் எனது அந்தரங்க சக்தியால் மறைக்கப்பட்டுள்ளதால், அந்தரங்க சக்தின்றதுதான் யோகமாயா. பகவானுக்கு வந்து 3 வித சக்திகள் இருக்குன்றது நம்ம ஏற்கனவே நம்ம வந்து படிச்சிருக்கோம். ஒண்ணு வந்து இன்டர்னல் எனர்ஜி, எக்ஸ்டர்னல் எனர்ஜி, அடுத்தது வந்து மார்ஜினல் எனர்ஜி அப்படின்ட்டு வந்து. இன்டர்னல் எனர்ஜி தான் அங்க வந்து இதுல வந்து இருக்கு என்ன வைகுண்டம் அங்க இதுல எல்லாம் அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு தான் வந்து யாரெல்லாம் வைகுண்டம் சேர்ந்தார்களோ பகவானுக்கு சேவை பண்ணிட்டு இருக்கா அவங்களுக்கு வந்து பகவான் வந்து தெரியும். அவங்க ஏன் அப்படின்னா ஸ்கிரீனிங் டெஸ்ட் எல்லாம் ஆகி அவங்க வந்து பாஸ் அவுட் ஆகி அங்கேயே வந்து எடுத்திருக்காங்க, அங்கேயே இருந்துருக்காங்க பகவானுக்கு சர்வீஸ் பண்றதுக்கு. ஸோ மார்ஜினல் பொட்டன்சி, மார்ஜினல் அதாவது ததாசக்தின்றது இந்த யோகமா இந்த மகாமாயில இருக்கக்கூடியவர்கள் நாம் எல்லாருமே. சோ அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா எக்ஸ்டர்னல் எனர்ஜி, பகிரங்க சக்தி. பகிரங்க சக்தியில இன்ஃபீரியர் வெரைட்டி தான் நம்மளோட. பகவான்ல இருந்து தோன்றினா கூட நம்ம எல்லாருமே வந்து ஜட பூமியில பிறந்ததுனால நம்மளுடைய சக்தி வந்து பகவானுக்குள்ள ஒரு கட்டுண்டு இருக்கு. அதனால கட்டுண்ட ஆத்மாக்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றது. சோ அந்தரங்க சக்தியால் நாங்க மறைக்கப்பட்டுள்ளது. நான் ஏன் பகவான் எல்லாருக்கும் வந்து தெரிய மாட்டேன் அப்படின்றது, நான் அந்தரங்க சக்தியால் மறைக்கப்பட்டுள்ளேன் அப்படின்ட்டு பகவான் வந்து சொல்றாரு. நான் பிறப்பற்றவன். பகவான் வந்து சொல்றாரு, எனக்கு வந்து பிறப்பு கிடையாது, அழிவற்றவன் என்பதை இவர்கள் அறிவதில்லை. பிறப்பும் கிடையாது, இறப்பும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு வந்து யாருக்குமே வந்து தெரியாது. பகவான் வந்து நிரந்தரமானது. எப்படி வந்து ஆத்மா நிரந்தரமானதோ பகவானும் வந்து நிரந்தரமானது. நம்மளுடைய ஆத்மா வந்து நிரந்தரமானது. அதனால்தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம என்னதான் முயற்சி பண்ணாலும் இப்ப இருக்கக்கூடிய செட்டப் நம்ம கிட்ட இருக்கு இல்லையா, நம்ம ஒய்ஃபு, ஹஸ்பண்டு, பசங்க, அப்புறம் வந்து சுத்தி இருக்கக்கூடியவர்கள், அப்புறம் வந்து நம்மளுடைய குடும்பத்தார்கள் அப்படின்ட்டு எல்லாம் வந்து சொல்றதுல நம்ம அப்படியே மொத்தமா வந்து வருவோம். எல்லாருமே வந்து உறவினர்கள் அத்தனை பேரும் வந்து மொத்தமா வருவோம், மொத்தமாக போறதுதான். நம்ம என்னதான் இறந்து போனாலும் நம்மளுடைய உறவுகள் மாத்திரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த பழைய உறவுல என்னெல்லாம் இருந்ததோ அதேதான் இங்கேயும் வந்து திரும்பி வரும். நம்ம இப்ப ஏற்பட்டிருக்க உறவெல்லாம் வந்து பழைய போன ஜென்மத்துல இருக்கக்கூடிய உறவுகள் தான் இவங்க எல்லாருமே. அதுதான் வந்து சொல்றாங்க. சோ என்னதான் வந்து நம்ம உடல் வந்து இது பண்ணாலும் ஆத்மா வந்து நிரந்தரமானது அப்படின்றதுனால எந்தெந்த உறவுகள்லாம் நம்ம போன ஜென்மால இருந்தோ அதெல்லாம் வந்து அப்படியே ஆர்டர் வந்து மாறும், கொஞ்சம் கொஞ்சம் வந்து மாறும். சோ கணவனாக இருக்கக்கூடியவர்கள் மனைவியாக இருக்கக்கூடியவர் கணவனாகவும், அப்புறம் வந்து பிள்ளைகள். இப்ப வந்து நம்ம வந்து சொல்றோம் இல்லையா, நான் என் மாதிரி இப்ப வந்து அந்த இந்திரத்யும்னன் வந்து வருத்தப்பட்டாரு இல்லையா, நான் ஒண்ணுமே பண்ணவே இல்லையே, இந்த அகஸ்தியர் எனக்கு ஏன் இந்த சாபத்தை கொடுத்தாரு அப்படின்ட்டு அவர் நினைச்சுட்டு இருந்தது. அப்புறம் வந்து அவர் ரியலைஸ் பண்ணாரு. ஏன்னா அவர் வந்து செல்ஃப் ரியலைஸ்டு பர்சன், தன்னுணர்வு பெற்றவர் அப்படின்றதுனால அவருக்கு என்ன ஆச்சு அப்படின்னா அவர் வந்து சொல்றாரு, நான் ஏதோ போன ஜென்மத்துல ஏதோ ஒண்ணு பண்ணிருப்பேன், அதனால இந்த ஜென்மால எனக்கு வந்து பாவம் வந்து இந்த இது வந்து வந்திருக்கு, அதனாலதான் இந்த இது. அதனாலதான் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா அந்த இந்த கஜேந்திர மோட்சத்துல இருக்கக்கூடிய பாடம் என்ன அப்படின்னா, நம்மளுக்கு வந்து யார் இப்ப வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள சண்டை வந்தது அப்படின்னா அப்படியே வெட்டி முறிஞ்சு இந்த டைவர்ஸ் வரைக்கும் போயிடுறாங்க இல்லையா. என்னதான் அந்த டைவர்ஸ்ன்னு ஆனா கூட திரும்பி வந்து அதே உறவுகள் தான் திரும்பி வரும் அப்படின்ட்டு வந்து. அதனால என்ன சொல்றாங்க அப்படின்னா, சண்டை அப்படின்னு வந்தா கூட
ஏதோ ஒரு பேச்சுன்னு வந்தா கூட இந்த பேச்சை வந்து நம்ம இக்னோர் பண்ணிட்டே இருக்கணும். அதுக்கு மறு பேச்சு பேசக்கூடாது. பேசினா அப்படின்னா அந்த சண்டை மாதிரி வளர்ந்து அது உறவை முறிக்கக்கூடிய தன்மையில வரக்கூடியது. அதனால நம்ம எப்பவுமே இது ஏதோ நான் பூர்வ ஜென்மால யாருக்கோ என்னோ பண்ணிருக்கேன், அதனால எனக்கு இந்த பேச்சுக்கள்லாம் எனக்கு கிடைக்கிறது. நான் ஒண்ணுமே பண்ணவில்லை, சும்மா ஒரே ஒரு வார்த்தை சொன்னேன் நானு, அதுக்கு அப்படியே பெரிய பூதாகாரமா எடுத்துட்டு பேசுறாங்களே அப்படின்ட்டு நம்ம நினைச்சோம்னு வச்சுக்கோங்க. எதிர் பேச்சு பேச பேச என்ன ஆகும் அப்படின்னா இன்னும் பூதாகாரமா ஆகும். சோ அதனால நம்ம எப்பவுமே இக்னோர் பண்ணிடணும். நான் ஏதோ பூர்வ ஜென்மத்துல ஏதோ ஒண்ணு பண்ணிருக்கேன், அதனாலதான் எனக்கு இவ்வளவு பேச்சு கேட்க வேண்டியதா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தொடர்ந்து நம்மளுடைய செய்கைகளை நம்ம பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு காலந்தள்ள முடியும் அப்படின்ட்டு இந்த ஜென்மாவை கழிக்க முடியும் அப்படின்ட்டு சொல்றோம். அதனால நம்ம எப்பவும் இது எதனால அப்படின்னா நம்ம எல்லாருமே இந்த இதுல சிக்குண்டிருப்போம் அப்படின்ட்டு சொல்றோம். கிருஷ்ணர் இவ்வுலகில் இருந்த போது அவர் அனைவரும் கண்களுக்கு புறப்பட்டார். அப்படி இருக்கையில் அவர் அனைவருக்கும் தோன்றுவதில்லை என்று எவ்வாறு கூற முடியும் என்ற வாதம் எழலாம். சோ இந்த கிருஷ்ணர் இந்த துவாபர யுகத்துல கிருஷ்ணர் தோன்றினார் இல்லையா? சோ அப்ப எல்லாருமே பார்த்தாங்கல்ல. அப்ப ஏன் மற்றவங்க எல்லாம் பார்த்தாங்க, நாங்கெல்லாம் பார்க்க முடியல, அப்ப ஏன் பார்க்க முடியாது அப்படின்ட்டு எல்லாம் ஏன் சொல்றீங்க அப்படின்ட்டு வாதத்துக்கு கேட்பாங்க. ஆனால் உண்மை என்னவெனில் அவர் தன்னை எல்லோருக்கும் வெளிப்படுத்துவது இல்லை. கிருஷ்ணர் இங்கே இருந்த போது அவரே பரமபுருஷ பகவான் என்பதை ஒரு சிலரை புரிந்து கொள்ள முடிந்தது. அதனால்தான் இவர் பீஷ்மர் கிட்ட யுதிஷ்டர் போய் கேட்கிறாரு, எனக்கு இந்த மாதிரி எங்களுக்கு இது இல்லையே அப்படின்ன போது பீஷ்மர் என்ன சொல்றாரு, உன் பக்கத்திலேயே பகவானை வச்சுட்டு நீ எங்கிட்ட கேக்குறியே அப்படின்ட்டு சொல்றாரு. யாருன்னு கேக்குறாரு, உன் பக்கத்திலேயே வச்சுட்டு இருக்காரு. என்னதான் கிருஷ்ணர் இது இருந்தாலும் அவங்களுக்கு எல்லாருக்குமே அவர் தான் பகவான் அப்படின்றது யாருக்குமே தெரியாது, தன்னை வழிகாட்டுவது கிடையாது அப்படின்ட்டு சொல்றாங்க. சோ குருவம்சத்தினரின் சபையில் கிருஷ்ணரை தலைவராக தேர்ந்தெடுத்ததை எதிர்த்து சிசுபாலன் பேசிய போது கிருஷ்ணரை எதிர்த்த பீஷ்மர் அவரே முழுமுதற் கடவுள் என்று பிரகடனம் செய்தார். அது போலவே கிருஷ்ணர் மட்டுமே பரமபுருஷர். சோ அவர் ஒரு குருவம்சத்துல தலைவர்னு செலக்ட் பண்ணும்போது கிருஷ்ணரை செலக்ட் பண்ணும்போது சிசுபாலன் நோ அப்படின்னாரு. அப்ப பீஷ்மர் என்ன சொன்னார், அவர் தான் கடவுள் அப்படின்ட்டு பிரகடனம் அது ப்ரொக்ளைம் பண்ணாரு அவரு. சோ அந்த மாதிரி பிரகடனம் பண்றதுக்கு யார் பகவானை பத்தி அறிஞ்சவர்கள் தான் சொல்ல முடியும். இது அடுத்த ஸ்லோகத்துல தொடருகின்றார். நம்மளை போன்ற சாதாரண அனைவரும் அவரை தங்களை போன்ற சாதாரண நபராக கருதுகின்றனர் எல்லாரும். அதனால்தான் துரியோதனன் என்ன பண்றாரு, என்ன போல நீயும் ஒத்த அப்படின்ற மாதிரிதான் அவர் நினைச்சுட்டாரு என்று பகவத்கீதையில் கிருஷ்ணர் கூறுகின்றார். அவர் தனது பக்தர்களுக்கு மட்டுமே ஆனந்த பெருங்கடலாக காட்சியளித்தார். ஆனால் அறிவற்ற பக்தர்களுக்கு அவர் தனது அந்தரங்க சக்தியால் மறைக்கப்பட்டுள்ளார் அப்படின்ட்டே சொல்றாங்க. நம்மளுக்கு என்ன ஈவன் இதுல கூட சொல்றாங்க, இந்த ஈஷோபனிஷத்துல கூட என்ன இப்ப இவங்க எல்லாமே தவசிகள் எல்லாருமே கேக்குறாரு, இரண்மையேன பாத்திரேன சத்திய யாபி ஹிதம் முகம் தத் தத்துவம் பூஷன்னு அபாவருன்னு சத்திய தர்மாய திருஷ்டையே அப்படின்ட்டு சொன்னாரு. எம்பெருமானே ஹிரண்மையேன்னா அப்படியே ஒரு ஜொலிக்கிறது, அப்படி ஒரு ஜொலிப்பு அவர்கிட்ட இருக்கு. அதை என்னால பார்க்க முடியவே இல்லை. உங்களுடைய இது கண்ணை கண்ணை பூசறது, எனக்கு உங்களுடைய லைட்டை கொஞ்சம் கம்மி பண்ணீங்க அப்படின்னா நான் உங்களை பார்க்க முடியும் அப்படின்ட்டு முனிவர்கள் தவசிகள்லாம் கேக்குறாங்க. எம்பெருமானே அகிலங்களை எல்லாம் பராமரிப்பவர் நீரே, உமக்கு பக்தி தொண்டு ஆற்றுவதே அறக்கொள்கைகளில் தலை சிறந்ததாகும். எனவே என்னையும் பராமரிக்குமாறு உம்மிடம் வேண்டுகின்றது. உமது திவ்யமான ரூபம் யோகமாயினால் மறைக்கப்பட்டுள்ளது. அதான் ஹிரண்மய பாத்திரேன அப்படின்ட்டு சொல்றாங்க. சோ பிரம்ம ஜோதியே அந்தரங்க சக்தியின் திரையாகும். பிரம்ம ஜோதி தான் அந்தரங்க சக்தியோட திரை. பிரம்ம ஜோதின்றத சொல்லுவாங்க இல்லையா, நீங்க கேள்விப்பட்டிருக்கல என்னன்னு தெரியல. சில பேர் இறந்து பிறந்தார்கள்னா கேள்விப்பட்டிருக்கீங்களா? யாராவது இறந்துருவாங்க ஒரு 2 minutes, திருப்பி ரிவைவ் ஆவாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஏதோ புக்ஸ்ல படிச்சிருக்கு மாதாஜி, ஏதோ ஒரு இன்சிடென்ட்ல அவங்களே அவங்க உடம்ப பார்த்த மாதிரி ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறப்போ. அது அதுதான் சொல்றாங்க. அவங்க கிட்ட இன்டர்வியூ எடுத்திருக்காங்க. இன்டர்வியூ எடுத்த போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் போறேன், நான் அப்படியே ஒரே வெளிச்சமா இருக்கு அப்படின்ட்டு சொல்லுவாங்க.
வெளிச்சமா இருந்தது. அந்த வெளிச்சம் வந்து நீ வரியா அப்படின்றது கேட்கறது இல்ல. நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றான், அந்த யோகமா இந்த நாள என்ன சொல்றது, இந்த மாயை நம்ம சிக்கொண்டு இருக்கிறதுனால திருப்பி வந்து ஜடபூமியில வந்து நம்ம அதே உழண்டு இருக்கோம். அதேதான் வந்து இவருக்கும் நடந்தது. யாருக்கு அஜாமில இருக்கோ அப்படிதான் நடந்தது. பயந்துட்டாரு அவரு. இந்த பக்கம் வந்து விஷ்ணு தூதர், இந்த பக்கம் வந்து யமதூதர்கள் வந்து நிக்கிறாரு. சோ இவங்க 2 பேருக்குள்ள இந்த தர்க்கம் நடக்கிறத பார்த்த உடனே அவருக்கு வந்து கணமுடின்ட்டாரு அவரு. அப்போ அந்த புரியறது அவருக்கு கடந்த கால வாழ்க்கையெல்லாம் அவருக்கு புரிஞ்ச உடனே அவருக்கு வந்து போயிட்டு வராரு. செகண்ட் சான்ஸ் வந்து கொடுக்குறாரு பகவான். அவர் வந்து வேண்டது, நான் வந்து உன்னை மறந்துட்டு நானு என்ன மன்னிச்சுடு அப்படின்ட்டு வந்து அந்த இதுலயே வந்து வேண்டுறாரு. அதுதான் வந்து போயிட்டு வந்து வர்றாரு. செகண்ட் சான்ஸ் வந்து அவருக்கு வந்து கொடுத்து திருப்பியும் வந்து அவரே வந்து கூட்டிட்டு போயிடுறாரு. அதான் வந்து அவர் வந்து பிரம்ம ஜோதி தான் அவருடைய யோகமாயா அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அது வந்து அதுல பியாண்ட் அதுதான் வந்து பகவான் இருக்கிறது. பிரம்ம ஜோதியை கடந்தாச்சு அப்படின்னா பகவான் வந்து சென்றடைய முடியாது. பிரம்ம ஜோதியை கடக்கிறதுக்கு, அந்த யோக மாயையை வந்து கடக்கிறதுக்கு, அந்த அவரை வந்து பார்க்கணும் அப்படின்னா அந்த யோக மாயை வந்து அந்த திரையை வந்து விளக்கணும். அதுதான் வந்து ஹிரண்மை. அந்த திரையை என்ன மாதிரியான திரை அப்படின்னா ஹிரண்மையேன எப்படி வந்து கோல்டன் ரேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு 1000 சூரியனுக்கு மேல அப்படியே வந்து பிரகாசமா இருக்கு. அதாவது கோல்டன் கலர். அது வந்து அதை மறைஞ்சது, அதை வந்து அந்த திரையை வந்து விளக்கியாச்சு அப்படின்னா பகவான் வந்து தெரிவாரு அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காரு. அந்த திரை தான் வந்து காண விடாமல் என்னை தடுக்கும் அந்த பேரொளியினை தயவு செய்து விளக்குவீர்களாக அப்படின்னு சொல்லிட்டு இந்த இவங்கெல்லாம் வந்து கேட்கிறாங்க. அதுதான் இங்க வந்து அதான் வந்து யோக மாயைன்றது வந்து இந்த இடத்துல வந்து இந்த இது அப்படின்ட்டு வந்து சொல்லுங்க. அதுதான் வந்து பிரம்மஜோதி அப்படின்றது. ஹரே கிருஷ்ணன். So 25 முடிச்சுட்டு நம்ம 26 to 30. இந்த 26th என்ன சொல்றாங்க அப்படின்னா, கிருஷ்ணர் வந்து தானே வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறாரு. எல்லாமே வந்து சொல்றாரு. அப்போ நம்மளுக்கு வந்து என்ன இது, கிருஷ்ணர் தன்னைத்தானே வந்து தம்பட்டு அடிச்சுக்கிறாரு அப்படின்ற மாதிரி வந்து தோணும். எதனால அவர் வந்து தன்னை பத்தி தானே வந்து சொல்ல வேண்டிய நிலைமையில வந்து தள்ளப்பட்டிருக்காரு அப்படின்னா, அவரை வந்து அவரை புரியறதுக்கு வந்து யாருமே இல்லை. அவருக்கு வந்து அவரை அறிந்தவர்களும் யாரும் இல்லை. அவருக்கு வந்து பெற்றோர் அப்படின்றது யாருமே வந்து கிடையாது. ஒரு பெற்றோர் அப்படின்னா தன் பையனை பத்தி வந்து சொல்லுவாங்க. சோ அவருக்கு வந்து பிறப்பற்றவர் அப்படின்னு இருக்கும்போது அவர் வந்து இங்க வந்து தன்னை பத்தியேதான் வந்து சொல்லி ஆகணும். அதனாலதான் வேதாகம் மைதி சமதிதானி வர்த்தமானானி அர்ஜுனா பவிஷ்யானி சபூதானி மாம் துவேத ந கஷ்சன. அர்ஜுனனே முழுமுதற் கடவுளானா கடந்த காலத்தில் நடந்தவை எனக்கு வந்து என்ன நடந்தது, ஆதியில என்ன நடந்தது, என்ன நடக்குன்றது, இப்போது என்ன நடக்கிறது, இனி என்ன நடக்க போறது, அனைத்தையும் எனக்கு வந்து எல்லாமே வந்து தெரியும். நான் எல்லா ஜீவாத்மாக்களையும் நன்கு அறிவேன். ஆனால் என்னை அறிந்தவர் யாரும் இல்லை அப்படின்ட்டு வந்து அதுதான் வந்து இங்க வந்து பகவானுக்கு வந்து எல்லாமே அதான் சொல்றேன். ஒரே ஒரு நம்ம வந்து கடுகோட சிரிந்து நம்ம வந்து இந்த குளோபல்ல பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஜூம் பண்ணி பார்க்கும்போது ஒரு கடுகோட வந்து சின்ன பாதி கடுகு கால் கடுகுதான் இருப்போம். அப்பேற்பட்டவங்களுக்கே பகவான் வந்து ஹெல்ப் பண்றாரு அப்படின்னா அந்த பிரபஞ்சத்தையும் ஹெல்ப் பண்ண மாட்டாரு. அது வந்து நம்ம வந்து நம்மளுக்கு வந்து கண்ணுக்கு ஏத்தாப்பல இப்ப அப்பா அம்மா வராங்க, அப்பா அம்மா இங்க இல்ல ஊர்ல இருக்காங்க அப்படின்னா, அவங்க வந்து ஊர்ல இருக்காங்க அப்படின்னா அவங்கள பத்தி நம்ம மறந்துடும். திடீர்னு தான் ஞாபகம் வரும் நம்மளுக்கு. ஆனா பகவான் அப்படி கிடையாது. பகவான நினைச்ச மாத்திரத்துல அவர் வந்துடுறாரு. பகவானே எனக்கு வந்து இது எனக்கு எங்க வச்சேன்னு தெரியலையே, அந்த இது முக்கியமான ஒரு ஃபைல் எங்க போச்சுன்னு தெரியலையே, பகவானே எனக்கு ஹெல்ப் பண்ணேன் அப்படின்ட்டு வந்து தேடும்போது பாத்தீங்கன்னு அது வரைக்கும் நீங்க தேடி இருப்போங்க. கடைசியில பார்த்தா அது கீழே இருந்தது. பகவான வந்து நம்ம இது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள் ரீசன், ரொம்ப இதுவா இருக்கும், சில்லியா இருக்கும். பட் அந்த சமயத்துல நம்மளுக்கு வந்து அதுதான் வந்து பெருசா இருக்கும்ன்றது வந்து சொல்றோம். அதனால நம்ம பகவானை வந்து எப்பவுமே வந்து நம்ம நினைச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா நிச்சயம் வந்து ஒரு விஷயத்துல நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாரு. அவரின்றி ஓர் அணுவும் அசையாது அப்படின்றது நம்ம நிறைய பாடல்கள்ல வந்து தெரியும். நம்ம கண்ணதாசன் பாடல்கள்லாம் எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பாகவதம் படிச்சு நிறைய வந்து இது எழுதியிருக்காரு. கஜேந்திர மோட்சத்திலேயே வந்து அதுதான் வந்து சொல்றாரு. என்ன அப்படின்னா, வீடு வரை உறவு வீதி வரை மனைவி அப்படின்றத சொல்ற. அதுதான் வந்து அவரு இந்த கஜேந்திரன் தனிமை விடப்பட்டார் இல்லையா,
அதுதான் தனிமையில இருக்கும்போது நீ யார் அப்படின்ட்டு வந்து நம்மளுக்கு வந்து புரியும் அப்படின்ட்டு வந்து சோ சோ எல்லாமே வந்து எனக்கு வந்து தெரியும், என்னதான் வந்து யாருக்குமே வந்து தெரியாது அப்படின்ட்டு வந்து அர்ஜுனனை முழுமுதற் கடவுள் என்னன்னா கடந்த காலத்துல அவர் வந்து என்னவா இருந்தாரு, அர்ஜுனன் என்னவா இருந்தாரு எல்லாமே வந்து தெரியும். அர்ஜுனன் வந்து யாருடைய பையன்? பாண்டு. பாண்டு குந்தி. ஆனா குந்தி தேவி வந்து பாண்டு மூலமா வந்து குழந்தை எதுவுமே பெற்றுக்க முடியாது, ஏன்னா அவருக்கு சாபம். இந்திரனுடைய பையன், இந்திரனோட பையன். சூரியனோட பையன் கர்ணன். அதுதான் வந்து சொல்றது, நான் சொன்னேன் இல்லையா, பிறவி வந்து எடுத்துட்டே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டுன்னு. சோ இந்த மாதிரி பிறவி வந்து ஒரு பிறவியா வந்து எடுத்துட்டே இருப்பாங்க. சோ சூரியனுக்கும் இந்திரனுக்கும் எப்பவுமே வந்து ஏதோ ஒரு விதத்துல வந்து தகராறு இருந்துட்டே இருக்கும். முன் ஜென்மத்துல வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, வாலியும் சுக்ரீவனா இருந்தாங்க. சூரியன் சந்திரன்ற வந்து சூரியனும் இந்திரனும் வந்து வாலியும் சுக்ரீவனா இருந்தாங்க. வந்து ரொம்ப ஒத்துமையா தான் இருந்துன்றாங்க. இந்த விஷயத்துல இந்த லௌகிக்க விஷயத்துல அவங்களுக்கு வந்து சண்டை ஏற்படுத்துது. இந்த சண்டை வந்து அதோட நின்று போகல, அடுத்த ஜென்மாலையும் வந்து தொடர்ந்தது. அதனால்தான் வந்து அர்ஜுனனுக்கும் கர்ணனுக்கும் ஒரு தீராத பகையாவே வந்து இருந்தது. சோ இதுதான் வந்து அந்த எதனால ஆறுது அப்படின்னா, முன் ஜென்மத்துல பண்ணக்கூடிய சில இதெல்லாம் வந்து அடுத்த ஜென்மத்திலையும் வந்து தொடரும் அப்படின்றத ஒரு சாட்சியாக இங்க வந்து கொண்டு வரப்பட்டது. அதுதான் நம்ம நினைக்கிறோம். இப்ப நம்ம வந்து திடீர்னு நம்மள யாரோ ரொம்ப நம்ம ஒண்ணுமே பண்ணல, நம்மள ரொம்ப திட்டுறாங்க அப்படின்னும் போது நம்ம முன் ஜென்மத்துல அவங்களை ஏதோ பண்ணிருப்போம். அதனாலதான் அவங்க வந்து இந்த ஜென்மால நம்மள வந்து திட்டிருக்காங்க. இந்த போன ஜென்மாக்கும் இந்த ஜென்மாக்கும் உண்டான தொடர்புடைய கதைகள் வந்து நிறைய இருக்கு. ஒண்ணு ஆரம்பிச்சோம்னு வச்சுக்கோங்க, இது 7வது அத்தியாயமே வந்து முடிக்க முடியாது. அதுதான் வந்து இது பண்றோம். சோ ஹரே கிருஷ்ணா. சோ அதுதான் இங்க வந்து சொல்றாரு. அங்கே உருவம் அருவத்தை பற்றிய வினா நன்றாக விளக்கப்பட்டது. அருவவாதிகள் கூறுவது போல பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் ரூபம் பௌதிகமானதாக மாயையாக இருந்தால் உயிர்வாழிகளை போல அவரும் தனது உடலை மாற்ற வேண்டி இருக்கும். உயிர்வாழியில எப்படி வந்து உடலை மாத்திட்டு இருக்காங்களோ அவரும் வந்து உடலை வந்து மாத்தணும். ஆனா அவரு அந்த மாதிரி கிடையாது. அவர் வந்து கடந்த காலம் அவருடைய ஹிஸ்டரி எடுத்துட்டோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து கஷ்யப முனிவர் அதிதியோட மகனாக பிறந்தார். அடுத்தது வந்து விஷ்ணி, அப்புறம் வந்து அவங்க வைஃப் பேர் ஞாபகம் இல்ல. அதுக்கு அடுத்த இதுல வந்து தேவகி வசுதேவருக்கு குழந்தையாக வந்து பிறந்தார் அப்படின்ட்டு வந்து இந்த மாதிரி அவர் எப்படி வந்து ஒரு ஜென்மா நான் வந்து வேண்டின்றதே அப்படிதான். அதிதி வந்து வேண்டின்றதே எனக்கு ஜென்மால நீங்க வந்து 3 ஜென்மங்களா நீங்க தான் எனக்கு வந்து குழந்தையா வரணும் அப்படின்ட்டு அந்த வந்து ப்ராமிஸ் கொடுத்ததுனால அவர் 3 ஜென்மங்களை வந்து குழந்தையாக வரணும். அவங்கதான் வந்து அதிதியும் கஷ்யப்பரும் தான் வந்து அடுத்த ஜென்மால வந்து விஷ்ணியாவும் இதுவாகவும், அதுக்கு அடுத்த ஜென்மால அவங்க வந்து தேவகி வசுதேவராகவும் வந்து இருந்தாங்க அப்படின்றது சொல்றாங்க. சோ இவர் வந்து சொல்றாரு, ஜட உடலில் வசிக்கும் எவரும் தனது முற்பிறவியை நிறைவேற்கொள்ளவே முடியாது. ஆனா பகவானுக்கு வந்து எல்லாமே வந்து ஞாபகம் இருக்கு. அதனால அவர் வந்து சாதாரண ஜீவன் வந்து கிடையாது அப்படின்றது இங்க வந்து பிரபுபாதர் வந்து உறுதிப்படுத்திருக்காரு. அப்புறம் வந்து 27வது ஸ்லோகத்துக்கு நம்ம வந்து யாராவது படிக்கிறீங்களா? 27ஆம் ஸ்லோகம். 28 படிங்க. 27. இச்சாத் வேஷ சமுத்தேன பந்த்வ மோகன பாரதா சர்வபூதானி சம்மோகம் சர்க்கே யாந்தி பரந்தப. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. துவந்த மோகேன அப்படின்னால துவந்தம்னாலே 2, துவா அப்படின்னாலே 2. சோ பரதகுல தோன்றலை எதிரிகளை வெல்வோனே, வெறுப்பினால் உண்டான இருமைகளில் மயங்கியுள்ள எல்லா உயிர் வாழிகளும் மிகுந்த குழப்பங்களுடன் பிறந்துள்ளன. இதான் வந்து சொன்ன, நம்ம எல்லாருமே ஏன் இந்த குழப்பம் இருக்கு அப்படின்னா, நம்மளுக்கு வந்து நிறைய வெறுப்பு நிறைய வரும். சில பேரை பார்த்தா பிடிக்கும், சில பேரை பார்த்தா பிடிக்கும். இருக்கா இல்லையா நம்மளுக்கு? ஹரே கிருஷ்ணா. இருக்கும் இருக்கு இல்ல, சில பேர் பார்த்தா பிடிக்கும், சில பேர் பார்த்தா பிடிக்கவே பிடிக்காது.
அது எதனால அப்படின்னு தெரியும். அதுதான் வந்து முற்பிறவியில அதோட கனெக்ஷன். நம்ம நம்ம லைஃப்ல ஒவ்வொருத்தரையா நம்மள வந்து நம்ம கிட்ட நம்மள தாண்டி போயிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாருமே வந்து முற்பிறவியில நம்மளுக்கு ஏதோ ஒரு இதுல வந்து சம்பந்தப்பட்டிருக்காங்க. சில பேர் வந்து நம்மளுக்கு ஒண்ணுமே தெரியாது, ஆனா ரொம்ப ஆசையா இருப்பாங்க நம்மளுக்கு. நம்மளுக்கே ஆச்சரியமா இருக்கும், இப்படி ஏன் இவ்வளவு ஆசையா இருக்காங்க நம்ம கிட்ட, நான் எதுவுமே பண்ணவே இல்லையே, இவ்வளவு ஆசையா இருக்காங்களே அப்படின்னு. அப்ப முன் ஜென்மத்தோட கனெக்ஷன் இருக்கு அப்படின்றது நம்ம வந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். அதனால இங்க வந்து இருமைகள் நிறைய இருக்க என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளுக்கு வந்து குழப்பங்கள் தான் நிறைய இருக்கு. இன்னைக்குமே நம்மளுக்கு வந்து குழப்பம் இருந்துட்டேதான் இருக்கும். நான் வந்து மெடிடேஷன் பண்றேன், நான் வந்து சாண்டிங் பண்றேன். சாண்டிங் பண்றது ரைட்டா தப்பா? இது வந்து பகவான் கிட்ட வருமா வராதா? பகவான் வந்து என்னை ஏத்துப்பாரா ஏத்துக்க மாட்டாரா? நான் பண்றது ரைட்டா அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு வந்து இருமைகள் இருக்கு. நம்ம வந்து ஒரே ஒரு இதுதான் வேண்டிக்கல, என்ன அப்படின்னா, பகவானே எனக்கு நல்லபடியா எனக்கு வந்து நம்ம வந்து சாண்டிங் பண்ணுவோம், நிறைய தாட்ஸ் எல்லாம் நம்மளுக்கு வரும். பட் அந்த தாட்ஸ் எல்லாம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஓரமா ஒதுக்கி வச்சுட்டு நம்ம சாண்டிங்ல வந்து இன்வால்வ் பண்ணிக்கணும். நாம சாண்ட் பண்றது ஹரே கிருஷ்ணா அப்படின்னு நம்ம வந்து சொல்றது நாம கேட்கணும் ஃபர்ஸ்ட். அதை கேட்டாலே நம்மளுக்கு வந்து அந்த அந்த மந்திரத்துல நம்ம வந்து கான்சென்ட்ரேட் பண்றோம். சோ இந்த மகா மந்திரத்தோட இதுவே என்ன அப்படின்னா, மகா மந்திரம்ன்றது அவ்வளோ பவர்ஃபுல் ஆனது அப்படின்றது. அது என்ன அப்படின்னா, இந்த பிறவி இல்லாம முற்பிறவியில நம்ம செய்யக்கூடிய பாவங்கள் அனைத்தையும் களைந்து என்ன ஆகும் அப்படின்னா, நம்மள சுத்தி இருக்கக்கூடியவர்கள், நம்ம சொல்றோம்ல உறவுக்காரங்கள்லாம் என்கிட்ட வந்து சில பேர் வந்து என்கிட்ட ரொம்ப கோபமா பேசுறாங்க, சில பேர்லாம் ரொம்ப ஆசையா பேசுறாங்க அப்படின்லாம் இருந்துட்டு இருக்கு. சில திடீர்னுலாம் வந்து சண்டை எல்லாம் வருது, திடீர்னு நான் சொல்லவே இல்லை ஆனா அதெல்லாம் வந்து சொன்ன மாதிரி வந்து சொல்றாங்க. சோ இதெல்லாம் நம்மளுக்கு வந்து அந்த நிகழ்ச்சி நம்மளுக்கு வரும் இல்லையா. நம்ம வந்து சாண்டிங் பண்ண ரொம்ப சீரியஸா வந்து சாண்டிங் பண்ண என்ன ஆகும் அப்படின்னா, அந்த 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 பாவ வினைகள்லாம் வந்து நாம மாத்திரம் இல்ல, நம்ம எதிரிகள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களோட பாவ வினைகளும் கொஞ்சம் கொஞ்சமா வந்து இதுவாகும். நான் பண்றது எனக்கு எப்படி எதிரிகள்லாம் நான் வந்து இது பண்ண முடியும் அப்படின்றது நம்ம வந்து சொல்ல முடியாது. அதான் வந்து இந்த எதிரிகளால வரக்கூடிய துன்பங்கள்லாம் நம்மளுக்கு வந்து களையப்படும் அப்படின்ட்டே வந்து சொன்னாங்க. அதனால்தான் இந்த மகா மந்திரத்துக்கு அவ்வளோ பெரிய சக்தி அப்படின்ட்டு வந்துச்சு. இது எங்க போய் முடியும், எங்க போய் கேட்கும் அப்படின்னா, யாருக்கு கேட்கும் அப்படின்னா பகவானுக்கு வந்து கேட்கும். நீங்க அந்த கோலோகா சார்ட் நம்ம 8வது அத்தியாயத்துல நம்ம பார்க்க போறோம். கோலோகா சார்ட்ல வந்து நம்ம மகா மந்திரம் வந்து சொல்றோம். மந்திரம் வந்து எங்க போகுது அப்படின்னா, சின்சியரா நம்ம மந்திரம் சொல்றது அப்படியே வந்து வைகுண்டத்துக்கு வந்து போறது. நம்ம வந்து அவ்வளவு வந்து சின்சியரா சொன்னோம் அப்படின்னா பகவான் காதுல வந்து விழும். பகவான் சொல்றாரு, என் நாமத்தை சொல்றானே இந்த குழந்தை அப்படின்ட்டு வந்து ஓடி வருவார். என்ன உனக்கு என்ன சர்வீஸ் பண்ணணுமோ நான் பண்றேன் நானு, ஆனா அனன்ய பக்தியா நீ இருக்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அதுவும் வந்து சொல்றாரு. அது வந்து சாமானியமாக இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து பகவான் வந்து பண்ணுவாரு, எல்லாமே வந்து பண்ணுவாரு. சாமானியமானவனுக்கு தன்னிடத்தில் வந்து இடம் கொடுக்குறது ரொம்ப யோசிப்பார். தான் வந்து பகவான் வந்து இடம் கொடுப்பார். அது வந்து நாமளே வந்து சொல்லுவோம்ல, ஸ்கூல்ல வந்து ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்தாங்க, செகண்ட் ரேங்க் எடுத்தாங்க, அந்த ஃபர்ஸ்ட் 5 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன் அப்படின்னா, சொன்னபடியே செஞ்சு நம்ம வந்து ரேங்க் எடுத்து இது பண்ணிருக்காங்க. மத்தபடி அதனால அந்த ஆசிரியருக்கு வந்து மத்தவங்கெல்லாம் பிடிக்காது அப்படின்றது கிடையாது, மத்தவங்களாவும் பிடிக்கும். அது மாதிரிதான் பகவானும் அப்படின்ட்டு வந்து சொல்றேன். இப்போ இங்க வந்து தூய ஞானமான முழுமுதற் கடவுளுக்கு கீழ்ப்படிந்து, அதான் கீழ்ப்படிந்து நடக்குது. யாரெல்லாம் பகவான் என்ன சொல்றாரோ அது கீழ்ப்படிஞ்சு அர்ஜுனன் நடந்ததுனால பகவான் அர்ஜுனனுக்கு வந்து ரொம்ப ஃப்ரெண்டா வந்து இருந்தாரு. அவரு கீழ்ப்படிஞ்சது, எதுவுமே வந்து கொஸ்டின் பண்ணவே இல்லை. அதனால்தான் ஏன் பகவத்கீதை வந்து பகவான் வந்து அர்ஜுனனுக்கு சொன்னாரு அப்படின்னா, இதனாலதான் கீழ்ப்படிஞ்சு நடக்கிறதுனாலதான் அர்ஜுனனுக்கு பகவான் வந்து பாண்டவர்கள்ல அர்ஜுனனுக்கு மாத்திரம் இந்த பகவத்கீதையை வந்து உரைத்தார் அப்படின்ட்டு வந்து சொன்னார். பகவானுக்கு வந்து கீழ்ப்படிதல்ன்றது ரொம்ப பிடிக்கும். என்ன அப்படின்னா, இப்ப அதனால்தான் வந்து என்ன அப்படின்னா, பகவான் சொல்லும் போதே அவர் வந்து கேட்கல அப்படின்னும் போது, இரண்யகசிபு வந்து இரண்யகசிபு எல்லாம் வந்து என்ன அப்படின்னா, பகவான் வந்து சொல்றாரு, நீ இந்த மாதிரி விட்டுடு, நீ அந்த பூமியை வந்து அந்த இதுல இருந்து புதையில இந்த இதுல போட்டிருக்க, நான் கடல்ல வந்து போட்டிருக்க, அதை வந்து விட்டுடு நீ, அதுக்கு நீ ஃபைட் பண்ணாத நீ அப்படின்ட்டு எல்லாம் அவன் சொன்னோம். கேட்கவே இல்லை. இப்போ முடிவா என்ன பண்றாரு, அவரோட இறுதியா போரிட்டுதான் அந்த இது பூமாதேவி வந்து நல்ல கீழ்படியில அப்படின்னா பகவானுக்கு வந்து இதுவாகாது. பண்ணுவாரு, எல்லாமே வந்து பண்ணுவோம். எப்படி வந்து நம்ம வீட்டு குழந்தை வந்து நம்ம வந்து சொல்றோம் கீழ்படியில, ஆனா நம்ம வந்து அதுக்காக சமைக்கிறதெல்லாம் விட்டுடுமா, அந்த குழந்தைக்கு சாப்பாடு போடுறதெல்லாம் விட்டுருமா?
விடமாட்டோம் இல்லையா? அதே மாதிரிதான் வந்து பகவான் வந்து இது பண்றாரு. நல்ல தூய ஞானத்திடமிருந்து பிரிந்து என்ன மயக்கம் பிரிவு, இந்த தூய ஞானத்திடமிருந்து பிரிவது எனும் மயக்கத்தை ஒருவன் அடையும் போது அவன் மாயையின் சக்தியால் கட்டுப்படுத்தப்பட்டு பரமபுருஷ பகவானை புரிந்து கொள்ள முடியாதவனாக ஆகின்றான். சோ எல்லாமே வந்து மாயையினால தான் பகவான் வந்து புரிஞ்சுக்க மாட்டேன்றோம் அப்படின்ட்டு வந்து பகவானுடைய நம்ம எந்த இதுல இருந்துட்டு இருக்கோம் அப்படின்னா, நம்ம மயங்கியவர்கள் வந்து எதை அடையாளமாக கொண்டிருக்கோம் அப்படின்னா, இது வந்து இது என்னோட பொண்ணு, இது என்னுடைய ஹஸ்பண்ட், இது என்னுடைய மனைவி அப்படின்ட்டு எல்லாம் நம்ம வந்து நான் தான் வீட்டின் தலைவன் அப்படின்ட்டு எல்லாம் வந்து சொல்றோம் இல்லையா? இந்த நாயகியின் கணவன் நானே அப்படின்ட்டு எல்லாம் வந்து இந்த எண்ணுகின்றார். இதுவே வந்து மயக்கத்தின் இருமைகளாகும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இருமைகளால் இவ்வாறு மயங்கியவர்கள் முழு முட்டாள்கள் என்பதால் பரமபுருஷ பகவானை புரிந்து கொள்ள யார் ஒருத்தர் வந்து அகந்தையில இருக்காங்களோ, நம்ம எல்லாமே வந்து பண்ணுவோம், பூஜை கஜை எல்லாமே வந்து பண்ணுவோம். ஆனா அந்த அகந்தை மாத்திரம் இருக்கு. நான் சொல்லிதான் என்னோட மனைவியை வந்து கேட்கணும், இல்ல அப்படின்னா நான் என் கீழ் படிச்சுதான் அவள் நடக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து அந்த மாதிரிலாம் வந்து ஒரு அகம்பாவத்தோட இருந்தான்னு வச்சுக்கோங்க, பகவானுக்கு அது வந்து பிடிக்காது. அதுதான் வந்து முட்டாள்தனமானது அப்படின்ட்டு வந்து அடுத்தது வந்து 28. 28ல என்ன சொல்றாங்க? ஏஷாம் அந்தகம் பாபம் ஜனானா புண்ணிய கர்மணாம் தே தத்வந்த மமோக நிர்முக்தா பஜந்தே மாம் திருடா விரதஹ. முற்பிறவியிலும் இப்பிறவியிலும் புண்ணிய செயல்களில் ஈடுபட்டு எவர்களது பாவ விளைவுகள் முழுமையாக ஒழிக்கப்பட்டு விட்டதோ, எவர்கள் மயக்கத்தின் இருமையிலிருந்து பூரணமாக விடுபட்டுள்ளார்களோ அவர்களை எனது பக்தி தொண்டில் மன உறுதியுடன் இருப்பார். அதுதான் நம்மளுடைய கர்மாக்கள் அனைத்தும் வந்து 0ல இருந்தாதான் நம்ம வந்து பகவானை வந்து அடைய முடியும். அதுக்குதான் இந்த யோக மாய வந்து இது பண்றாங்க. என்ன பண்றாங்க அப்படின்னா, யோக மாய வந்து அந்த இருமைகள்ல இருந்து நம்மளை வந்து விடுக்கணும். அதுக்காக நிறைய வந்து டெஸ்ட் எல்லாம் நம்மளுக்கு வந்து கொடுப்பாங்க. எப்ப நம்மளோட கர்மாக்கள் வந்து 0 ஆகுதோ அப்போ பகவான் வந்து முழுமையா நம்பி இந்த ஜட ஆசைகள்லாம் நம்மளுக்கு வந்து விடுபட்டு பகவானை சென்றடையறதுக்கு பகவானே நம்மளுக்கு வந்து ஏற்பாடு பண்ணுவாரு அப்படின்றது. திவ்யமான நிலைக்கு ஏற்றம் பெற தகுதி வாய்ந்தவர்களை இந்த ஸ்லோகம் வந்து சுட்டிக்காட்டி, யாரெல்லாம் வந்து பகவானை வந்து திவ்யமான லோகத்துக்கு அடைவார்கள் அப்படின்றது இந்த ஸ்லோகம் வந்து ரொம்ப விளக்கமா வந்து சொல்றது. பாவிகள், நாத்திகர்கள், முட்டாள்கள் மற்றும் வஞ்சகர்களுக்கு விருப்பு வெறுப்பின் எருமையை கடப்பது மிகவும் கடினம். அறநெறிகளை பயிற்சி செய்து வாழ்வை கழித்தவர்கள், புண்ணியம் செய்தவர்கள், பாவ விளைவுகளை வென்றவர்கள் ஆகியோர் மட்டுமே பக்தி தொண்டினை ஏற்று படிப்படியாக பரமபுருஷ பகவானை பற்றிய தூய ஞானத்தினை அடைய முடியும் அப்படின்ட்டு வந்து. எனவே முழுமுதற் கடவுளை புரிந்து கொள்வதோ மன உறுதியுடன் அவரது திவ்யமான அன்பு தொண்டில் முழுமையாக ஈடுபடுவதோ சாத்தியம் இல்லாததாகும். முழுமையா வந்து நம்மளை ஈடுபடுத்திக்கணும், அது வந்து சாத்தியம் இல்லை அப்படின்ட்டு வந்து. அடுத்தது 29. யாரா படிக்கிறல 29 ஸ்லோகம் ஜரா மரண மோக்ஷாய மாம் ஆஸ்ரித யதந்தி யே தே பிரம்ம தத் விதுஹு கிருஷ்ணம் அத்யாத்மனம் கர்ம சாகிலம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ முதுமையிலும் நம்ம வந்து இந்த உடலுக்கு தான் இந்த முதுமை அப்படின்னு, மரணமும் இந்த உடலுக்கு தான். முதுமையிலிருந்தும் மரணத்திலிருந்தும் விடுபட முயலும் அறிவுடையோர் பக்தி தொண்டின் மூலம் என்னிடம் அடைக்கலம் புகுகின்றனர். திவ்யமான செயல்களை பற்றிய அனைத்தையும் அறிவதால் அவர்கள் உண்மையில் பிரம்மனே. யார் ஒருவர் இந்த சன்னியாசிட்ட போய் உங்களை நாளைக்கு வந்து மரணம் தவறு வந்து சூழ்ந்துக்க போறது அப்படின்னா ஓகே இட்ஸ் ஓகே அப்படின்வாங்க, அவ்வளவுதான். நம்ம கிட்ட வந்து நீ நாளைக்கு செத்து போயிட போற அப்படின்னு நம்மளுக்கு என்ன ஆகும், இன்னில இருந்தே ஒரு பயம் எடுத்து போயிடும். எங்க பார்த்தாலும் வந்து அங்க நிக்கிறாரா இங்க நிக்கிறாரா அப்படின்ற மாதிரி எல்லாம். சோ அந்த பயம் வந்து இருக்கக்கூடாது. எப்ப வந்து மரணத்தை கண்டு நம்ம பயப்படலையோ அப்ப வந்து நம்மளுக்கு வந்து பக்தி வந்து நம்ம பக்தியில இருக்கோம் அப்படின்றது வந்து இது வருது. சோ பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் ஆகிய இந்த ஜட உடலைத்தான் பாதிக்கின்றன, ஆன்மீக உடலை அல்ல. ஆன்மீக உடலுக்கு பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் ஆகியவை கிடையாது. அதான் வந்து சொல்றாங்க, எப்பவுமே வந்து யூத்ஃபுல்லா இருக்கிறது வந்து ஆத்மா வந்து கிழவன் ஆயிடுது அப்படின்றது எல்லாம் கிடையவே கிடையாது.
ஆத்மா வந்து எப்பவுமே வந்து யூத்ஃபுல்லா இருக்கும். எனவே ஆன்மீக உடலை பெற்று பரமபுருஷ பகவானின் தோழர்களில் ஒருவனாக ஆகி நித்தியமான பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பவன் உண்மையில் பக்தியில் முக்தி பெற்றுள்ளான் அப்படின்ட்டு வந்து சொல்றான். அகம் பிரம்மாஸ்மி, நான் பிரம்மன், தன்னை பிரம்மனாக ஒருவன் உணர வேண்டும் என்று கூறப்படுகின்றது. வாழ்வின் இந்த பிரம்ம ஞானம் இந்த ஸ்லோகத்தின்படி பக்தி தொண்டிலும் உள்ளது. தூய பக்தர்கள் பிரம்மனின் தளத்தில் திவ்யமாக நிலை பெற்றுள்ளனர். மேலும் திவ்யமான செயல்கள் அனைத்தையும் அவர்கள் அறிவர். சோ சில பேர் வந்து சொல்லுவாங்க பிரம்மலோகம்லாம் நம்ம போகக்கூடாது அப்படின்னு. பிரம்மலோகம்லாம் வந்து பகவான் வந்து ஃபர்ஸ்ட் உயிர் வாழி பிரம்மானம். அந்த லோகத்துக்கு நம்ம போய் அவர்கிட்ட இருந்து நம்ம வந்து அந்த இடத்துல வந்து நம்ம ஜட ஆசையில இருந்துட்டுன்னு வச்சுக்கோங்க, திருப்பி வந்து பூமியில பிறப்போம். அந்த ஜட ஆசையை விட்டு நம்ம வந்து பகவானை வந்து சென்றடையணும் அப்படின்ற ஒரு நோக்கம் தான் நம்ம கிட்ட வந்து இருக்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அதுதான் இங்க வந்து இந்த ஸ்லோகத்தின் மூலமா நமக்கு தெரியுது. லாஸ்ட் ஸ்லோகம் யார் வாசிக்கிறீர்கள்? வாசி மாதாஜி. சாதி பூதாதி தைவம் மாம் சாதி யக்ஞம் ச ஏ விதுஹு பிரயாண காலே அபிசா மாம் தே விதுர் யுக்த சேதசா. ஹரே கிருஷ்ணா. சோ இது வந்து 8வது அத்தியாயத்துக்கான ஒரு முன்னோடி அப்படின்ட்டு வந்து சொல்ற இந்த ஸ்லோகம். அடுத்த அத்தியாயத்துல அர்ஜுனர் வந்து நிறைய கேள்விகள் கேட்கிறார். அதுக்கு வந்து முன்னோடியாக இதுலயே வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, சாதி பூதாதி அதி தெய்வம், எது என்ன ஆதி தெய்வம்னா என்ன, ஆதி பூதம் அப்படின்னா ஆதி ஆத்மிகம், ஆதி பௌதிகம், ஆதி தெய்வீகம் அப்படின்றதெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் என்ன அப்படின்ட்டு வந்து கேட்கிறாரு. யஜ்யம்னா என்ன, ஆதி யஜ்யம்னா என்ன, அந்த யஜ்யத்தை அனுபவிக்கக்கூடியவர் யாரு, இதெல்லாமே வந்து அந்த கேள்வி கேட்கிறாரு. பிரயாண காலே அப்படின்னு வரும்போது நம்ம இறக்கும் தருவாயில் இருக்கும்போது என்ன அப்படின்னா, நம்ம மரணம் ஏற்படும் சமயத்துல பகவானை நானே எப்படி வந்து அறிய முடியும், எனக்கு வந்து இறப்பு வரப்போறது, அந்த சமயத்துல நான் பகவான் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்றதெல்லாம் வந்து அர்ஜுனர் வந்து இந்த கேள்விகள்லாம் வந்து அடுத்த அத்தியாயத்துல அவர் வந்து கேட்கிறார். பௌதீக தோற்றம், நான் இந்த பௌதீக உலகத்துல எப்படி தோன்றேன், தேவர்கள் மற்றும் எல்லாவித யாகங்களையும் ஆழ்வனாகவும் பரமபுருஷனாகவும் என்னை அறிந்து என்னை பற்றிய உணர்வுடன் இருப்பவர்கள் மரண நேரத்திலும் பரமபுருஷ பகவானான என்னை அறிய முடியும் அப்படின்ட்டு யாரெல்லாம் வந்து என்னை பத்தி நல்லா தெரிஞ்சவங்களோ அவங்க அத்தனை பேரும் அதுதான் வந்து இந்த பிக்சர்லயே வந்து காமிச்சிருக்காங்க. இவர் வந்து பீஷ்மர் வந்து மரண படுக்கையில வந்து இருக்காரு. அவர் வந்து அம்பு படிக்கல. ஏன் அம்பு, அவர் வந்து அவருக்கு எப்படி அது, நம்மளுக்கு வந்து ஒரு அம்பு போட்டாலே வந்து இறந்து போயிடுவாங்க. இவருக்கு வந்து அத்தனை அம்பு போட்டு அவர் இறக்கல அப்படின்னா அதுதான் வந்து அவர் வந்து யோகிக் பவர், அது வந்து சிறந்த யோகி அப்படின்னு வந்து சொல்லலாம். பீஷ்மர் வந்து சிறந்த யோகி, சிறந்த பிரம்மச்சாரி கூட சொல்ற. வைராக்கியத்துல அவர் மிஞ்சின வைராக்கியத்துல யாருமே இருக்க முடியாது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அதுதான் வந்து கிருஷ்ணரும் வந்து சொல்றாரு, நீ அந்த வைராகியம் எல்லாம் இருக்கிறதெல்லாம் தப்புன்னு நான் வந்து சொல்லவே இல்லை, ஆனா நீ வந்து அந்த வைராகியத்தினால என்ன நடந்ததுன்னு பாரு அப்படின்னு தான் வந்து சொல்றாரு. யாருக்கு நீ வந்து மகுடம் சூட்டக்கூடாது அப்படின்னு இருக்குமோ அந்த அவனுக்கு வந்து மகுடம் சூட்டின. சோ பாண்டு இறந்து போயாச்சு அப்படின்னா நீ வந்து ஆட்சியை வந்து நீ வந்து எடுத்திருக்கணும். நான் ப்ராமிஸ் கொடுத்துட்டேன், நான் சூளுரைச்சிட்டேன் அப்படின்றதுலயே நீ இருந்தே ஒழிய இந்த வம்சம் அழியறதுக்கான காரணம் வந்து நீயாவே ஆகிட்டியே அப்படின்ட்டு வந்து பகவான் வந்து பீஷ்மர்கிட்ட வந்து சொல்றாரு. ஸோ அதுதான் வந்து அந்த யுத்த காலத்துல நம்ம வந்து பார்த்தோம் இல்லையா, அர்ஜுன் பகவான் வந்து தேரோட சக்கரத்தை எடுத்துன்னு வந்தாரு. பகவான் வந்து ஆயுதம் ஏந்த மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அவரு போர்ல வந்து நான் ஆயுதம் ஏந்த மாட்டேன் அப்படின்னாரு. இவர் வந்து இவருடைய இது வந்து தாங்க முடியல பீஷ்மரோடது. முதல் நாளே வந்து சொல்லிட்டாரு, நான் இன்னைக்கு அர்ஜுனன் கொன்றே தீருவேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டாரு. அர்ஜுனன் கொன்றே தீருவேன் அப்படின்ட்டு இவருக்கு வந்து வாக்கு கொடுத்துட்டாரு துரியோதனனுக்கு. பகவானுக்கு இது தெரிஞ்சு போயிடுது. உடனே வந்து என்ன பண்றாரு, பாஞ்சாலி வந்து திரௌபதி என்ன பண்றாங்க, திரௌபதி வந்து முக்காடு போட்டுட்டு அவர் வந்து கூட்டிட்டு போறாங்க அந்த டென்ட்டுக்கு. சலங்க அவர் கொலுசு போட்டு இருக்காரு. திரௌபதி அந்த கொலுசை வாங்கிட்டாரு. அவரு கொலுசு இருந்ததுன்னா அவனுக்கு அடையாளம் தெரிஞ்சிடும், அதனால கொலுசு வாங்கிட்டாரு. அதுவே வந்து ஒரு திவ்யமான ஒரு செயல் நினைச்சேன்டா திரௌபதி. நான் வந்து காலில் போட்டு இருக்கிற அணிகளை நான் வந்து பகவான் கிட்ட வந்து கொடுத்துட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு இதுவா இருக்கு. ஸோ அந்த அணிகள் நேர போய் என்ன பண்றாங்க, பீஷ்மர் காலில் போய் விழறாங்க.
பீஷ்மர் காலில் விழுந்த உடனே பீஷ்மருக்கு எல்லாருமே யார் வந்து பெரியவங்க காலில் விழுந்தாங்களோ உடனே வந்து நீ ரொம்ப நன்னா இருக்கணும், சௌபாகியமா தீர்க்க சௌமங்கலியா இருக்கணும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அதுதான் வந்து அவரும் வந்து சொல்லிட்டாரு. இது பார்த்தா திரௌபதி முதலாளி அப்புறம் வந்து நீ எப்படி வந்த ஏது வந்தேன்னு அப்போ வந்து வெளியில கிருஷ்ணர் இருக்கிறத பாத்துட்டாரு. ஓ இது உன்னோட வேலை தானா அப்படின்ட்டு வந்து அவருக்கு வந்து தெரிஞ்சு போயிடுது. ஏதோ ஒரு முன்னேற்பாடோட தான் நீ வந்து திரௌபதியை வந்து இங்க கூட்டிட்டு இருக்க. தீர்க்க சமங்கலி பவ அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சிறந்த யோகி, அவர் சொல்றது அத்தனையும் பலிக்கும். அதனால வந்து இவர் வந்து நினைச்சிட்டாரு, ஓ நீ ஏதோ ஏற்பாடு தான் நீ இதை வந்து பண்ணிருக்க, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நீ என்ன ஏற்பாடு பண்றியன்னு அடுத்தது நீ பகவான் ஆயிடுத்தோ இல்லையோ அப்படின்ட்டு அவர் வந்து முடிவு பண்ணாரு அவரு. அதனால்தான் அந்த இது அந்த முற்று பெறணும் அப்படின்றதுக்காக தான் அவர் வந்து அந்த தேரோட சக்கரத்தை எடுத்துட்டு விரைந்து போனாரு பீஷ்மர் கிட்ட. அப்ப வந்து அந்த ஆக்ரோஷத்தை வந்து பீஷ்மர் வந்து பார்த்தாரு. பகவான் வந்து அவ்வளவுக்கு அவ்வளவு வந்து ரொம்ப சாந்த ஸ்வரூபி, அவரையே வந்து இவர் வந்து கோவப்பட வச்சுட்டாரு அப்படின்னும் போது அவர் எவ்வளவு பெரிய இதுவா இருக்கணும். சோ ஏன் அப்படின்னா அவரை வந்து யாராலையுமே வெல்ல முடியாது, பீஷ்மரை வந்து யாராலையுமே வெல்ல முடியாது. இந்த மாதிரி அவருடைய பவரை வந்து கம்மியாக்கினா அவரை வந்து ஈஸியா வந்து அர்ஜுனன் வந்து கொல்ல முடியும் அப்படின்றதுக்காக தான் அவரோட பவர் வந்து கீழாக்கினாரு பகவான். அப்ப வந்து அர்ஜுனன் வந்து பீஷ்மரை வந்து இது பண்ணாரு. பீஷ்மரோட அம்பு படிக்கையில அவர் படுத்துட்டு இருக்கும்போது பகவான் வந்து சொல்றாரு யுதிஷ்டர் கிட்ட, நீ அடுத்தது அணி ஏற போற, நீ போய் அவர்கிட்ட போய் கேட்டுக்கோ, எல்லாம் எப்படி வந்து அரசாட்சி பண்ணணும் போகணும் அப்படின்றதெல்லாம் வந்து கேட்டுக்கோ. ஏன்னா அவரு பெரியவர், அவர்கிட்ட வந்து எப்படி பண்ணணும் போகணும்னு கேட்டுக்கோ அப்படின்ட்டு வந்துச்சு. எல்லாருமே வந்து போறாங்க. திரௌபதி வந்து சிரிக்கிறாங்க. இவர்கிட்டயா போய் அரசாட்சி எப்படி பண்றதுன்னு கேக்குறோம், இவர் நியாய தர்மப்படியா பிரகாரம் பண்ணிருக்காரு அப்படின்ட்டு எல்லாம் வந்து சிரிக்கிறார். இப்ப வந்து இந்த பீஷ்மர் வந்து சொல்றாரு, நீ சொல்றது கரெக்டு தான், நான் அம்பப்படியில படுத்துன்றதுக்கான காரணமே என்ன அப்படின்னா, நான் வந்து இத்தனை நாள் வந்து செஞ்சோற்று கடனுக்காக நான் வந்து துரியோதனுக்கு எல்லாமே வந்து பண்ணிட்டு இருந்தேன். இந்த பிளட் எல்லாம் போகணும் வெளியில, பிளட் எல்லாம் போய் எனக்கு வந்து நல்ல தூய்மையான ஒரு இது ரத்தம் வரணும் அப்படின்றதுக்காக தான் இந்த அம்பு படிக்கையில நான் படுத்துட்டு இருக்கேன் அப்படின்ட்டு வந்து சொல்லி, அந்த பிளட் எல்லாம் போயிடுது, இப்போ நான் இப்ப வந்து தூய்மை அடைந்து விட்டேன் அப்படின்ட்டு வந்து சொல்லி எனக்கு அந்த தகுதி இருக்கு அப்படின்ட்டு வந்து சொல்றேன். இப்போ வந்து அப்புறம் வந்து இவருக்கு வந்து யுதிஷ்டருக்கு வந்து எல்லா அறிவுரைகளும் வந்து எடுத்து சொல்றாரு. சொல்லிட்டு கிருஷ்ண பரமாத்மா அங்க விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை பீஷ்மர் வந்து சொல்றாரு. பகவான முன்னாடி வச்சுட்டு அவர் வந்து விஷ்ணு சஹஸ்ரநாமம் அவருடைய 1000 நாமங்கள் வந்து அவருக்கு எத்தாப்பலயே சொல்லக்கூடிய ஒரு பாக்கியம் வந்து அவருக்கு வந்து கிடைச்சது. எல்லாத்தையும் முடிச்சுட்டு அவர் வந்து சொல்றாரு, கிருஷ்ணா எனக்கு வந்து உன்னை பார்த்துட்டே நான் வந்து போகணும், அந்த ஒரு வரத்தை எனக்கு கூட அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. சோ அவரை பார்த்துட்டே அவர் வந்து இறந்து போனார். அதுதான் வந்து அந்த காலே அவர் பகவானை நினைச்சுட்டே எல்லாம் சொன்னாரு, எல்லாமே அவரை நினைத்து கொண்டே அவர் இறந்ததுனால அவருடைய லோகத்துக்கு அவரு ஈஸியா வந்து போக முடியா இருந்தது அப்படின்ட்டு வந்து. சோ பீஷ்மர் வந்து ஒரு சிறந்த யோகி அப்படின்னு வந்து இதோட இந்த அத்தியாயம் வந்து நிறைய பெறுகின்றது. பௌதிக தோற்றம், தேவர்கள் மற்றும் எல்லா விதமான யாகங்களை ஆள்பவனும் பரமபுருஷ பகவானும் புருஷனாகவும் என்னை அறிந்து என்னை பற்றிய உணர்வுடன் இருப்பவர்கள் மரண நேரத்திலும் ஒரு பரமபுருஷ பகவானான என்னை அறிய முடியும். எப்படி பீஷ்மர் அறிந்த மாதிரி எல்லாருமே அறிய முடியும். அதுதான் வந்து ரொம்ப முக்கியமானது. அந்த சமயத்துல வந்து நான் என்னோட சொத்தெல்லாம் வந்து பிரிச்சு லாயரை கூப்பிட்டு என்னால பிரிக்க முடியல, லாயரை ஒன்னா கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இறக்கும் தருவாயில லாயரை கூப்பிட்டு எல்லாத்தையும் பிரிச்சு நாம இருக்கோமோ இல்லையோ அது யாருக்கெல்லாம் போய் சேரணும் எல்லாமே அவனு பகவான் பார்த்துப்பார் அப்படின்ற அந்த நம்பிக்கை நம்மளுக்கு இல்லை. நாமளா பிரிச்சு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு இது வந்து நினைச்சிட்டு இருக்கோம். அதுதான் வந்து ஞாபகம் இருக்கு. சொத்தை பத்தி தான் வந்து ஞாபகம் இருக்கு. அப்போ இறந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, சொத்துக்கு திருப்பியும் வந்து ஜென்மா எடுப்பாங்க. அந்த சொத்தை பிரிக்கலையே அப்படின்றதுக்காக திருப்பி வந்து ஒரு ஜென்மா எடுப்பாங்க. அதனால இட் இஸ் பெட்டர் பகவானை வந்து நினைச்சிட்டு இருக்கணும். சுத்தி இருக்கங்கிட்ட எல்லாம் நம்ம வந்து சொல்லிடணும். நம்ம ஏன்னா இறக்கக்கூடியவர்களுக்கு இறப்பு வரப்போறதுன்றது தெரிஞ்சிடும், எப்படியும் இறப்பு வரப்போறதுன்றது அவங்களுக்கு முன்கூட்டியே வந்து தெரிஞ்சிடும். சோ அப்போ வந்து சுத்தி இருக்கவங்களாவது அவங்க வந்து பகவானுடைய நாமத்தை சொன்ன அட்லீஸ்ட் அதையாவது காதலியாவது நம்ம கேட்கணும். இப்ப நம்மளுக்கு வந்து கோமா ஸ்டேஜ்ல போயாச்சு அப்படின்னா அட்லீஸ்ட் அவங்க காதலியாவது பகவானுடைய நாமம் வந்து போகும். அவர் வந்து அந்த உலகத்துக்கு போய் சேரக்கூடிய தன்மை வந்து அவங்களுக்கு வந்து இருக்கும் அப்படின்ட்டு வந்து நல்ல கிருஷ்ண பண்றோம் இல்லையா, கர்ண மந்திரங்கிறது அதானே.
ஆமா, கர்ண மந்திரம்ன்றதுல அது வந்து அது இறக்கும் தருவாயில தான் சொல்லணும். இறக்கும் தருவாயில் சொல்லணும். அதான் நம்ம பண்றாங்க. ஆமா, இறந்துட்டு அப்புறம் தான் வந்து மடியில வச்சுட்டு சொல்றது அப்படின்றதுக்கு. அது கர்ண மந்திரம்ன்றது அதான் மறைக்கும் போது தெரியும் அப்படிங்கிறப்ப சொல்லணும் தான். ஆக்சுவலா சாஸ்திரிகள் தான் அந்த மாதிரிதான் சொல்லியிருக்கா. இது வந்து அவ உயிர் பிராணம் போறதுக்கு முன்னாடி சொல்றதுதான் கர்ண மந்திரம். அது நம்ம சொல்லங்கிறதால வந்துட்டு இப்ப சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்றா அவ. ஆமா, அதுதான் வந்து சொல்லணும். நம்ம எல்லாமே நம்ம வந்து இது எல்லாமே நம்ம வந்து சமாளிச்சுடுறோம். அதெல்லாம் இப்படி பண்ணணும். ஆனா சரி பரவாயில்ல இப்பயாவது சொல்லிடலாமே அப்படின்ட்டு வந்து சொல்றோம். அதனால கூட இருக்கிறவங்க எல்லாருமே வந்து அழக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா, நம்ம ஒரு ட்ரெஸ் கிழிஞ்சு போயிடுது அப்படின்னா இன்னொரு ட்ரெஸ்ஸை போட்டுக்கும் போது நம்ம அழுவோமா? அழமாட்டோம் இல்லையா? அதே மாதிரிதான் வந்து ஒரு உயிர் வந்து உடலை விட்டு போகும்போது நம்ம அழக்கூடாது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அழாம இந்த பகவானுடைய நாமத்தை வந்து சொல்லிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து போற எந்த உயிர் போறதோ அதுக்கு வந்து அதுக்கு அந்த உயிருக்கு வந்து இதுவாகும் சொல்ற புண்ணியமாகும் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். அதான் இந்த 7ஆம் அத்தியாயம் எவ்வாறு பூரண கிருஷ்ண உணர்வினை அடைய முடியும் என்பதை முக்கியமாக விளக்குகின்றது. கிருஷ்ண உணர்வின் ஆரம்பம் கிருஷ்ணருடைய பக்தர்களுடன் தொடர்பு கொள்வதாகும். எப்பவுமே வந்து அதனால்தான் அசோசியேஷன்ல இருக்கணும் அப்படின்றது. என்னால சாண்டிங் பண்ண முடியல, என்னால வந்து கோவில் போய் பண்ண முடியல அப்படின்ட்டு எல்லாம் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் இல்லையா? பண்ண முடியலையா? நம்ம வந்து அட்லீஸ்ட் அந்த அசோசியேஷன்லயாவது நம்ம இருக்கணும் அப்படின்ட்டு வந்து அசோசியேஷன்ல இருந்துருந்தோம் அப்படின்னா நிச்சயம் வந்து நம்மளுக்கு நல்வழி வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கும். அசோசியேஷன்ல மாத்திரம் விட்டு போவே கூடாது அப்படின்ற பகவத்கீதை நான் வந்து படிக்கல, தினம் பாகவதம் தினம் கிளாஸ்க்கு அட்டன் பண்றது இல்ல, இது வந்து மகாமந்திரம் வந்து ஒரு ஜபமும் மூணு மாலை தான் என்னால பண்ண முடியாது அப்படின்னும் போது அட்லீஸ்ட் ஒரு 1 hour ஆகுது அந்த காது கொடுத்தாவது நம்ம வந்து கேட்கணும், சங்கத்திலேயாவது இருக்கும். அதுதான் வந்து சொல்றோம். துயரத்தில் உள்ள மனிதன், கேள்வியுடைய மனிதன், பௌதீக பொருட்களுக்கான தேவையுடைய மனிதன், பரமாத்மா ஞானம், பிறப்பு, இறப்பு, முதுமை, நோயிலிருந்து விடுதலை மற்றும் முழுமுதற் கடவுளை வழிபடுதல் முதலிய பல்வேறு விஷயங்கள் இந்த அத்தியாயத்துல வந்து விவாதிக்கப்பட்டன அப்படின்ட்டு வந்து பக்தி யோகம் அல்லது திவ்யமான அன்பு தொண்டின் தொடக்கம் வந்து இதுதான். 7வது அத்தியாயம் தான் பக்தி தொண்டோட தொடக்கம். இதுவே எல்லா சாஸ்திரங்களுக்கும் ஒரு தீர்ப்பாகும். அந்த உறுதியான முடிவின் சாரமே இந்த 7ஆம் அத்தியாயம் அப்படின்றது. நம்ம இப்போ 8ஆம் அத்தியாயத்துல இருந்து அத்தியாயம் வந்து அக்ஷர பிரம்ம யோகம்ன்றது. பரத்தை அடைதல், எப்படி வந்து பகவானை வந்து அடைவது அப்படின்றதுதான் நம்ம இந்த கேள்வி வந்து ஏற்கனவே வந்து கேட்டுட்டாரு அர்ஜுனர் வந்து கேள்வி கேட்கிறார். இதுலயே வந்து ஆரம்பமே வந்து கேள்விதான். கேள்விகள் வந்து கேட்கிறாரு. அர்ஜுனர் கேள்வி கேட்க என்ன ஆறுது அப்படின்னா அது நம்மளுக்குதான் வந்து அது வந்து உபயோகமா இருக்கு. நிறைய சந்தேகங்கள் வரும். பகவத்கீதை நம்ம வந்து புரிந்து கொள்வது அப்படின்றது ஒரு ஜென்ம போறாது அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். 5000 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது இன்னும் வந்து ஃப்ரெஷ்ஷா வந்து இருந்துருக்கு. இது தினமே வந்து படிச்சோம் அப்படின்னா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். ஸோ அட்டைனிங் த சுப்ரீம், அக்ஷர பிரம்ம யோகம், அட்டைனிங் த சுப்ரீம், எப்படி வந்து பரத்தை அடைவது அப்படின்ற இந்த அத்தியாயத்துல தான் நம்ம வந்து பார்க்க போறோம். இந்த மாதிரி கிருஷ்ணபக்ஷம் சுக்லபக்ஷம் பத்தி எல்லாம் வந்து பார்க்க போறோம். சில பிரபுபாதாக்கு ஜெயம். 7வது அத்தியாயம் நம்ம வந்து பார்த்துட்டோம். 8வது அத்தியாயத்துல இங்க வந்து முதல்ல வந்து 1ல இருந்து 4வது ஸ்லோகம் வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா அர்ஜுனன் வந்து கேள்விகள் கேட்கிறாரு, கிருஷ்ணர் வந்து பதில் சொல்றாரு. அடுத்தது வந்து அர்ஜுனர் வந்து கேட்கிறாரு, நம்ம ஒருத்தர் இறக்க போறாரு, அவர் எப்படி வந்து உன்னை வந்து நினைச்சுட்டு இருக்க முடியும் கிருஷ்ணா அப்படின்னு. மரண நேரத்தை கிருஷ்ணரை எப்படி நினைவு கூறுறது? அப்போ வந்து பகவான் வந்து சொல்றாரு, எப்படி என்ன வந்து நீ வந்து மறக்க முடியும்
நீ எப்பவுமே வந்து நீ வந்து பிராக்டிஸ் பண்ணா கிருஷ்ணரை நினைவு கூறுதல், தியானம் மூலம் நினைவை பயிற்சி செய்யுங்கள். பயிற்சி மூலமா தான் நம்ம இது பண்ண முடியும். அடுத்தது வந்து 14ல இருந்து 16 வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்படி வந்து டிவோஷனல் சர்வீஸ், அது என்ன மாதிரி டிவோஷனல் சர்வீஸ்? பியூர் டிவோஷனல் சர்வீஸ். பியூர் டிவோஷனல் சர்வீஸ் பண்ணும்போது, தூய பக்தி தொண்டு பண்ணும்போது பக்தியின் மூலம் கிருஷ்ணரை வந்து நினைவு, கிருஷ்ணருடைய லீலைகள். நம்ம யார்ட்டையாவது பேசணும் அப்படின்னா ஏதாவது ஒரு லீலையை பத்தி நம்ம வந்து பேசணும். இதை பத்தி டிஸ்கஸ் பண்றதுக்கு, இந்த ஜட உலகத்துல பத்தி அதை டிஸ்கஸ் பண்றதுக்கு நம்ம வந்து பகவானை பத்தி நம்ம வந்து பேசணும். யார்கிட்ட பேசினாலும் பகவானை பத்தி வந்து பேசணும். இந்த மாதிரியான டிவோஷனல் சர்வீஸ் எல்லாம் நீங்க வந்து பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த மாதிரி நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு வந்து. அடுத்தது வந்து 17ல இருந்து 22 வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆன்மீக உலகத்தையும் பௌதிக உலகத்தையும் வந்து கம்பேரிசன் நடக்குது. ஸோ அதுல வந்து ஆன்மீக உலகத்தோட என்ன நன்மைகள் எல்லாமே என்னெல்லாம் வந்து பகவான் போற்றுதல்லாம் வந்து பண்றாங்க. சோ மகிமைகள்லாம் வந்து இங்க வந்து ஒப்பிடுறாங்க. பௌதிக மற்றும் ஆன்மீக உலகங்கள் உன்னத இருப்பிடத்தின் மகிமைகளை ஒப்பிடுதல். சோ இங்கேயோட எது நிரந்தரமானது அப்படின்றத வந்து நம்ம இதுல வந்து பார்க்கணும். அடுத்தது வந்து 23ல இருந்து 28 வரைக்கும் வந்து பரம்பொருளை அடைவதில் பக்தியின் மேன்மை, பகவானை வந்து அடையறதுதான் வந்து மேன்மையானது அப்படின்ட்டு வந்து ஒருத்தர் வந்து சொன்னாங்களாம். இந்த மாதிரி பகவானை வந்து அடையணும் அப்படின்னும் போது மாதிரி இனிஷியேஷன் எடுங்க அப்படின்ட்டு வந்து சொல்லும்போது, ஐயோ எனக்கெல்லாம் வந்து வேண்டாங்க, எனக்கு வந்து இன்னும் வந்து வயசாகல, நான் வந்து ரொம்ப வயசாயிட்ட அப்புறம் இனிஷியேஷன் எடுத்துக்கிறேன், எல்லாத்தையும் எல்லாம் விட முடியாது அப்படின்ட்டு வந்து முதல்ல என்ன எதை பத்தி சொல்றாங்க அப்படின்னா, காஃபி டீ எல்லாம் என்னால விட முடியாது, பூண்டு வெங்காயம் எல்லாம் என்னால விட முடியாது, வெளியில போறது, அங்க போய் இது பண்றது, டூர் போறது, அதெல்லாம் என்னால விட முடியாது. அதனால இனிஷியேஷன் எடுத்தாச்சுன்னா எப்பவுமே நான் வந்து கிருஷ்ணரை பத்தி தான் நினைச்சிட்டு இருக்கணும், அதனால இப்ப முடியாது அப்படின்னு. நம்ம வந்து இனிஷியேஷன் எடுக்கிறோமோ இல்லையோ பகவானை பத்தியான எண்ணங்கள் நம்ம கிட்ட வந்து இருந்துட்டே வந்து இருக்கணும். அப்பதான் ஏன் இனிஷியேஷன் அப்படின்றாங்க அப்படின்னா, ஒரு குடைக்குள்ள நம்ம வந்து ஒரு ஷெல்டர் எடுத்துக்கிறோம். இப்போ வந்து நம்ம வந்து ஷெல்டர் ஃபார்ம் இருக்கு, அஸ்பயர் ஃபார்ம் இருக்கு, ஷெல்டர் இருக்கு. பட் வந்து ஷெல்டர்ல வந்து என்ன அப்படின்னா நம்மளுக்கு நாமளே சில எக்ஸ்கியூசஸ் எல்லாம் நம்ம வந்து கொடுத்தோம். இப்ப இனிஷியேஷன் எடுத்தாச்சு அப்படின்னா நிச்சயம் வந்து நாம பண்ணக்கூடிய அபத்தங்கள் வந்து பிறவங்க மற்றவங்களுக்கு வந்து, அதாவது குருவுக்கு வந்து அபராதம் ஆகக்கூடாது அப்படின்ற ஒரு கான்சியஸ்னஸ் வந்து நம்ம கிட்ட விரும்பே இருக்கும். அப்போ வந்து நம்ம தவறதுக்கு ரொம்ப யோசிப்போம். அதுதான் ரொம்ப முக்கியமான, அதுக்காக தான் இனிஷியேஷன் வந்து எடுக்கிறது அப்படின்றது. கிருஷ்ணாஸ் ஆன்சர்ஸ் டு அர்ஜுனாஸ் கொஸ்டின், இதுதான் நம்ம வந்து. ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமஹ. அத ஷஷ்டோ அத்தியாயः ஆத்ம சம்யம்ய யோகः. அர்ஜுன உவாச்ச. மாதாஜி பிரபுஜி படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி படிங்க. கிம் தத் பிரம்ம கிம் அத்யாத்மம் கிம் கர்ம புருஷோத்தமா அதிபூதம் சா கிம் புரோக்தம் அதிதைவம் கிம் உச்சதே. கேள்விகள் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாரு அர்ஜுனன். அர்ஜுனன் வினவினான், எம்பெருமானே உத்தம புருஷரே, பிரம்மன் என்பது யாரு? பிரம்மானா யாரு? ஆத்தியாத்மம்னா என்ன? பலநோக்கு செயல்கள்னா என்ன? ஜட தோற்றம்னா என்ன? தேவர்கள்னா யாரு? இவற்றை தயவு செய்து எனக்கு விளக்குங்க அப்படின்ட்டு வந்து கேட்குது. பிரம்மன் என்பது என்ன என்பது தொடங்கி அர்ஜுனன் பல்வேறு வினாக்களுக்கு பகவான் கிருஷ்ணர் விளையாடிக்கிறார். மேலும் கர்மான்றது பலநோக்கு செயல்கள். கர்மான்றது நம்ம பலநோக்கு செயல்கள்ல சில பேரை வந்து சீட் பண்ண வேண்டியதாயிடும். சீட்டிங் எல்லாம் நடக்கும் இல்லையா? அப்போ வந்து நம்மளுக்கு கர்மா வந்து நம்ம அக்யூமுலேட் பண்ண ஆரம்பிச்சிருவோம், சேர்க்க ஆரம்பிச்சிருவோம். நம்ம எப்படி சொத்து சேர்க்கிறோமோ அந்த மாதிரி நம்மள வந்து கர்மாவை வந்து சேர்க்க ஆரம்பிச்சிடும். அடுத்தவங்களை வந்து நம்ம ஏதோ ஒண்ணு அழிச்சாதான் ஒண்ணு வந்து கிடைக்கும் அப்படின்றாங்க இல்லையா? ஏதோ ஒண்ணு நம்ம ஏதாவது ஒண்ணு சாக்ரிஃபைஸ் பண்ணாதான் ஒண்ணு வந்து கிடைக்க முடியும். அந்த மாதிரி நம்ம வந்து சிலதெல்லாம் வந்து பலநோக்கு செயல்களை நம்ம வந்து ஈடுபடும். அதெல்லாம் வந்து இந்த அதுதான் வந்து கர்மாவா வந்து மாறுகின்றது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. யோகம் கலந்த பக்தி தொண்டு, தூய பக்தி தொண்டு ஆகியவற்றை பகவான் வந்து விளக்குகின்றார். பிரம்மன், பரமாத்மா, பகவான் ஆகிய நிலைகள் வந்து பரமபூர்ண உண்மை அறியப்படுவதாக ஸ்ரீமத் பாகவம் வந்து விளக்கிறது. 3 நிலைகள் இருக்கு. ஒண்ணு என்ன அப்படின்னா பிரம்ம நிலை, இன்னொன்னு வந்து பரமாத்மா நிலை, இன்னொன்னு வந்து பகவான் நிலை அப்படின்றாங்க. பிரம்மன் என்று அறியப்படுகிறான் தனிப்பட்ட உயிர் வாழி, அவர் தான் வந்து ஃபர்ஸ்ட் உயிர் வாழி வந்து பிரம்மன்.
அர்ஜுனன் ஆத்மாவை பற்றி விளங்குகின்றான். ஆத்மா என்பது உடல், ஆத்மா மற்றும் மனதையும் குறிக்கும். வேத அதிகார அகராதியின்படி ஆத்மா என்பது மனம், ஆத்மா உடல் மற்றும் புலன்களையும் கூட குறிக்கும் அப்படின்ட்டு வந்துச்சு. இந்த ஆத்மா நல்ல ஆத்மா அப்படின்லாம் அங்க சொல்றோம் இல்லையா, ஒரு நாள் எல்லாருக்கும் உதவி பண்ற ஆத்மா அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம் இல்லையா. சோ அது உடலோட சேர்ந்து இருக்கிறவங்களை கூட நம்ம வந்து ஆத்மான்றது வந்து உடலையும் குறிக்கும் அப்படின்ட்டு இங்க வந்து அர்ஜுனன் வந்து அர்ஜுனர் முழுமுதற் கடவுளை புருஷோத்தமர், உத்தம புருஷர் என்று அழைக்கின்றார். இதன் மூலம் அவன் தனது வினாக்களை ஒரு சாதாரண நண்பரிடம் முன்வைப்பது போலன்றி கிருஷ்ணரே உறுதியான விடைகளை கொடுக்கக்கூடிய உயர் அதிகார என முழுமுதற் கடவுள் என்பது அறிந்து வினைவுகின்றான் என நாம் புரிந்து கொள்ளலாம். சாதாரணமா நண்பன் கிட்ட கேட்கிற மாதிரி இல்லை, கிருஷ்ணருக்கு தான் அந்த பதில்லாம் தெரியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடுதான் அந்த விஷயம் வந்து புரிஞ்சுதான் அர்ஜுனன் வந்து கிருஷ்ணர்கிட்ட வந்து இந்த கேள்விகள்லாம் வந்து கேட்கிறான். அடுத்தது செகண்ட். நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. அதியஜ்ஞः கதம் கோத்ர தேகேஸ்மின் மதுசூதன பிரயாணகாலே ச கதம் ஞோயேசி நியதாத்மபிஹி ஆத்மா பத்தி வந்து சொல்றாரு. மதுசூதனரு யாகங்களின் இறைவன் யார்? இவர் வந்து கேள்வி கேட்கிறாரு. நீ யாகங்கள் சொல்றியே, யாகங்களோட இறைவன் யார்? யாருக்கு போய் இந்த யாகம் போய் இது போய் சேரும்? உடலில் அவர் எங்கு வசிக்கிறார்? அப்பேற்பட்டவர் வந்து எங்க வசிக்கிறார்? பக்தி தொண்டில் ஈடுபடுவோர் உண்மை மரண காலத்தில் எவ்வாறு அறியப்படும்? இந்த 3 கேள்வி 8 கேள்விகள் வந்து கேட்கிறார். யாகங்களின் இறைவன் என்பது இந்திரன். யாகங்களுடைய இறைவன் வந்து இந்திரனுக்குதான் வந்து எல்லா இதுவும் வந்து போகும். விஷ்ணு என இருவருக்கும் வந்து பொருந்தும். இந்திரன் விஷ்ணு அப்படின்றது 2 பேருக்குமே வந்து பொருந்தும். இப்ப வந்து அந்த காரணோதய விஷ்ணுன்றது மகாவிஷ்ணு, காரணோதய சாய் விஷ்ணுன்றவர் மகாவிஷ்ணு, கர்ப்போதய சாய் அப்புறம் வந்து சிறுவ சாய் மகாவிஷ்ணு. இதெல்லாம் யாகங்கள்லாம் பண்ணும்போது அது விஷ்ணுவுக்கு போய் சேரும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. தேவர்களின் பிரம்மா சிவன் உட்பட்ட முக்கிய தேவர்களின் தலைவன் வந்து விஷ்ணு. நிர்வாக பொறுப்பில் உள்ள தேவர்களின் தலைவன் இந்திரன் விஷ்ணு ஆகிய இருவருமே யாகங்களின் மூலம் வழிபடப்படுகின்றனர். ஆனால் யாகங்களின் உண்மையான இறைவன் யார் என்றும் ஜீவாத்மாவின் உடலிலே இறைவன் எங்கு வசிக்கின்றார் என்றும் அர்ஜுனன் வந்து இங்க வந்து கேட்கிறாரு. சோ இங்க வந்து மதுசூதனர் அப்படின்ற மது என்ற அணைக்கனை அழித்தவர் அப்படின்றதுக்காக அவருக்கு பேர் வந்து மதுசூதனன். அடுத்தது வந்து மேலும் பிரயாண காலே அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. மரணத்தின் போது இந்த ஸ்லோகத்தில் வந்து மிகவும் முக்கியமானது வந்து என்ன அப்படின்னா பிரயாண காலே. ஏனெனில் வாழ்வில் நாம் செய்பவை அனைத்தும் மரணத்தின் போது பரிசோதிக்கப்படும். அதுதான் வந்து டே ஆஃப் ஜட்ஜ்மெண்ட் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. டெத் டேன்றது டே ஆஃப் ஜட்ஜ்மெண்ட். சோ நம்ம வந்து என்னெல்லாம் பண்ணினோம் போகணும் அப்படின்ற ஒரு கம்ப்ளீட் வந்து நம்மளுடைய அந்த எத்தனை வருஷம் இருக்கமோ அத்தனை வருஷத்துல வந்து அது வந்து அந்த அக்கௌண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்க்கப்படும் அப்படின்ட்டு பரிசோதிக்கப்படும். போதும் கிருஷ்ண உணர்வில் ஈடுபட்டு உள்ளவர்களை பற்றி அறிந்து கொள்ள அர்ஜுனன் வந்து பேராவல். இறுதி நேரத்தில் அவர்களது நிலை எப்படி இருக்கும்? மரண நேரத்தில் உடலின் எல்லா இயக்கங்களும் தடைபடுவதோடு மனமும் தனது பக்குவ நிலை இழந்து விடுகின்றது. அதுதான் இங்க வந்து சொல்றாங்க. மனமும் வந்து உடல் மாத்திரம் இல்ல, மனசும் வந்து இழந்து விடுகிறது. இவ்வாறு உடலின் சூழ்நிலைகளால் பாதிக்கப்பட்டவர் முழுமுதற் கடவுளை நினைவிற்கொள்ள இயலாமல் போகலாம். பெரும் பக்தரான மன்னர் குலசேகரர் வேண்டுகிறார், எம்பெருமானே தற்போது நான் ஆரோக்கியமாக எனக்கு வந்து அவர் வந்து இந்த குலசேகர ஆழ்வார் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய அந்த சக்தன் மறுபட்சி அந்த புக்கு பேரு 40 ஸ்லோகங்கள் இருக்கு. முகுந்தமாலா. முகுந்தமாலை 40 ஸ்லோகம். முகுந்த மாலையில வந்து சொல்றாரு, பகவானே எனக்கு வந்து கப்பம் பித்தம் வாயு அது எல்லாமே வந்து என்னை வந்து அடைக்கும். அந்த சமயத்துல நான் கிருஷ்ணா அப்படின்னு வந்து சொல்லும் போது எனக்கு ஏதாவது வந்து அடைக்கும் போது என்னால சொல்ல முடியாதபடி ஆயிடும். இப்ப நான் நன்னா இருக்கேன்ல, என்ன கூட்டின்னு போயேன் அப்படின்ட்டு வந்து சொல்றேன். அதுதான் இங்க வந்து நினைவு கூர்றாங்க.
பெருமானே, தற்போது நான் ஆரோக்கியமாக உள்ளேன். நான் உடனடியாக இறப்பதும் சிறந்ததாகும். ஏனெனில் அன்னம் போன்ற எனது மனம் உமது பாத தாமரைகளில் தண்டில் நுழைவதில் மகிழ்ச்சி அடையும் அப்படின்ட்டு வந்து சொல்றார். தற்போது எனது மனம் சஞ்சலமின்றி இருக்கேன். என் மனசு வந்து சஞ்சலமும் இல்லை. மேலும் நான் ஆரோக்கியமாக உள்ளேன். தங்களது தாமரை திருவடிகளை எண்ணியபடியே உடனே மரணம் அடைந்தால் நான் தங்களுக்கு செய்த பக்தி தொண்டு பக்குவம் அடையும் என்பதை உறுதியாக நம்புகின்றேன். ஆனால் இயற்கையான மரணத்திற்காக நான் காத்திருந்தால் பின்னர் என்ன நடக்கும் என்பது எனக்கு தெரியாது. ஏனெனில் அந்த சமயத்தில் உடலின் இயக்கங்கள் வந்து தடைப்பட்டு போகும், உண்டைய அடைப்பட்டு விடும். திருநாமங்களை உச்சரிக்க இயலுமா என்று தெரியவில்லை. நான் உடனடியாக இறப்பது சாலச் சிறந்ததே. அத்தகு நேரத்தில் எவ்வாறு ஒருவன் தனது மனதை கிருஷ்ணரின் தாமரை திருவடிகளை நிலைநிறுத்த முடியும் என்று அர்ஜுனன் வந்து கூறி. இவ்வளவு அழகான ஒரு ஸ்லோகம் இல்ல? ஆத்தியாத்மிகம் ஆதிபௌத்திகம். இதுதான் வந்து இந்த 8 கேள்விகள் வந்து கேட்கிறாங்க. பிரம்மானா யாரு? பிரம்மான்றது ஃபர்ஸ்ட் ஜீவாத்மா. அது வந்து அழிக்க முடியாதது அப்படின்ட்டு வந்து ஃபர்ஸ்ட் ஜீவன். ஆத்தியாத்மம் அப்படின்றது நம்மளுடைய நாம அப்படின்ட்டு வந்து சொல்ற நம்ம செல்ஃப். அது என்ன சொல்றது, கண்ட்ரோல் ஆஃப் த பாடி. என்னோட பாடி யார் கண்ட்ரோல் பண்றது அப்படின்னா நான் தான் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிறேன். இப்ப எனக்கு வந்து ஏதாவது வந்து வெளியில போகணும் அப்படின்னா வெளியில போக வேண்டாம், வெளியில வந்து மழையா இருக்கு அப்படின்ட்டு வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிறது என்ன அப்படின்னு என்னோட பாடி வந்து கண்ட்ரோல் பண்ண. அப்போ நான் தான் வந்து அந்த இடத்துல வந்து ஆதி ஆத்மா, என்னுடைய ஆத்மா. அடுத்தது வந்து கர்மா. கர்மா வந்து என்ன அப்படின்னா ஃப்ரூட்டிவ் ஆக்டிவிட்டிஸ், ஒர்க், அதாவது செயல் செய்யறது. அது எதுக்காக செய்யறது? ஒண்ணு வந்து நம்ம செயல் செய்யணும் அப்படின்றதுக்காக செய்யறோம், இன்னொன்னு வந்து பலநோக்கு செயலுக்காக நம்ம செய்யறோம். சோ கர்மா அப்படின்றது ஆக்ஷன். நம்ம அதனால்தான் இந்த ஜட உடலை ஏற்றுள்ளோம். கர்மான்ற பண்ணினதால்தான் நம்ம இந்த ஜட உடலை ஏற்றுள்ளோம். அடுத்தது வந்து ஆதிபூதம் அப்படின்றது வந்து என்ன அப்படின்னா ஜடபூமி. இந்த ஜடபூமியில நம்ம அது ஆதிபூதம் இருக்கிறதுனால்தான் நம்ம இந்த ஜட உடல்ல வந்து நம்ம ஏற்றிருக்கின்றோம். அதனால்தான் இறந்த போது நம்ம வந்து பூத உடல் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. பூத உடல் தான் the body that belongs to the earth அப்படின்ட்டு வந்து சொல்றோம். பூத உடல் வந்து எதுக்கு எதுன்னா அதை எடுத்துட்டு நம்ம வந்து அங்க போக முடியாது. இந்த உடல் வந்து எதுக்கு இரையாக்கப்படுகின்றது அப்படின்னா பூமிக்கு தான் இரையாக்கப்படுது. அதனால்தான் மெட்டீரியல் ஆதிபூதான்றது இந்த ஜடபூமி. ஆதி தெய்வம் அப்படின்றது யாரு அப்படின்னா சுப்ரீம் டெமிகாட் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. யூனிவர்சல் ஃபார்ம் விச் இன்க்ளூட்ஸ் ஆல் டெமிகாட்ஸ். சுப்ரீம் டெமிகாட்ன்றது இது யூனிவர்சல் ஃபார்ம்ன்றது நம்ம 11வது அத்தியாயத்துல நம்ம பார்க்க போறோம். பகவானுடைய உலகளாவிய வந்து உருவம் அப்படின்றது அந்த இது வந்து அது உள்ளடக்கியதான் வந்து பகவான் அப்படின்ட்டு வந்து சொன்னோம். ஆதி தெய்வம். ஆதி யஜ்ஞம்ன்றது யாரு அப்படின்னா பரமாத்மா. நம்மளுடைய ஆத்மாவோட கூட இருக்கக்கூடிய பரமாத்மா நம்மள வாட்ச் பண்ணிட்டே இருக்காரு. ஆதி யஜ்ஞம் அப்படின்னா எங்க வசிக்கும்? வேர் டஸ் ஆதி யஜ்ஞா ரிசைட்? நம்மளுடைய இதயத்தில் வந்து வசிக்கின்றார். ஸோ ஹவு டு ரிமெம்பர் கிருஷ்ணா அட் த டைம் ஆஃப் த பிராக்டிஸ்? ரெகுலரா நம்ம வந்து பிராக்டிஸ் பண்ணிட்டே இருந்தோம் அப்படின்னா பிரயாண காலத்துல நம்மளுக்கு வந்து தொண்டை அடைப்பட்டாலும் பகவான் வந்து நம்மளுக்கு வந்து ஞாபகப்படுத்தும். நம்ம வந்து திடீர்னு இப்போ வந்து நம்ம வந்து எக்ஸாம்பிள் படிக்கவே இல்லை, ஆனா நம்ம என்ன பண்றோம், பசங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க, பிள்ளையார் பக்கத்துலயோ அதுல எழுதி வச்சிருவாங்க நம்பர். இதுதான் என்னோட ரெஜிஸ்டர் நம்பர், எக்ஸாம் நம்பர், எனக்கு வந்து நீங்க தான் ஹெல்ப் பண்ணணும், எனக்கு நல்ல மார்க்ஸ் எடுக்கிறதுக்கு நீங்க தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளையார்கிட்ட எழுதி வச்சுட்டு வந்துருவாங்க. பிள்ளையார் வந்து சொல்லுவாரு, நான் எத்தனை பேருக்கு நான் எக்ஸாம் எழுத முடியும், நீ படிச்சியா அப்படின்னு கேட்பாரு அவரு. படிக்கல அப்படின்னா நான் உனக்கு எப்படி ஹெல்ப் பண்ண முடியும்? ஃபர்ஸ்ட் நம்ம வந்து those who help themselves, God will also help us. அப்போ வந்து நம்மளுக்கு உதவி பண்ணிட்டாதான் பகவானும் நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவார். எல்லாமே பண்ணுவாரு அப்படின்றது அவரு தான் பண்ணுவாரு. பட் இருந்தாலும் நம்ம முயற்சி அப்படின்றது ஒன்று வேண்டும். செவத்துல நம்பர் எழுதி வச்சுட்டு போயிடுவாங்க. ஆமா, எழுதி வச்சுட்டு போயிடுவாங்க. நிறைய எல்லா எக்ஸாம் நம்பர்ல எழுதி வச்சுட்டு போவாங்க. எனக்கே ஆச்சரியமா இருக்கும், எதுக்கு எக்ஸாம் நம்பர்ல எழுதி வைக்கிறீங்க? பகவான் போய் அந்த ஞாபகம் வச்சுக்கோங்க, இதுதான் என்னோட எக்ஸாம் நம்பர் அப்படின்ட்டு. நல்ல வேலை போட்டோ ஃபிக்ஸ் பண்ணாத இருக்காங்க. அடுத்தது பகவானு வாச்சு. பகவான் இப்ப வந்து பதில் சொல்றது. பகவானு வாச்சு படிட்டு வந்துச்சு. படிங்க. அக்ஷரம் பிரம்ம பரமம் ஸ்வபாவோ அத்யாத்மம் உச்சதே பூத பவோத்பவகரோ விசர்க
கர்ம சம்சிதக. விசர்க அப்படின்னாலே சர்க அப்படின்னா முதல் கிரியேஷன். ஃபர்ஸ்ட் யார் பகவான் வந்து கிரியேட் பண்றாரு அப்படின்னா பிரம்மா வந்து கிரியேட் பண்றாரு. சோ பிரம்மா வந்து என்ன பண்றாரு, அவர் வந்து விசர்க, அதாவது செகண்ட் கிரியேஷன். விசர்கன்னா செகண்ட் கிரியேஷன் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். செகண்ட் கிரியேஷன் தான் நாம எல்லாருமே வந்து வரோம். அதுதான் விசர்க. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அழிவற்ற உன்னதமான உயிர் வாழி பிரம்மன். அழிவற்ற பிரம்மா வந்து அழிவு கிடையாது, அவர் நித்தியமான இயற்கை. அவர் வந்து நித்தியமான இயற்கையில இருந்தேன் ஆதி ஆத்மா என்று அறியப்படுகிறார். அவர் தான் வந்து ஆதி ஆத்மா. ஜீவாத்மாவின் ஜட உடலை வளர்க்கும் செயல்கள் கர்மா. பலன் ஜீவாத்மா அவர் தான் வந்து ஜீவாத்மன் ஜட உடலை வளர்க்கக்கூடிய செயல்கள் தான் வந்து கர்மா. அதாவது கர்மா அப்படின்றது என்ன அப்படின்னா பலநோக்கு செயல்கள் என்று அறியப்படுகின்றன அப்படின்ட்டு வந்து சொல்றோம். சோ பிரம்மன் வந்து நித்தியமாக இருப்பதும் அழிவற்றதும் இதன் தன்மை வந்து ஒருபோதும் வந்து மாறுவது கிடையாது. ஆனால் பிரம்மனுக்கு மேல் பரபிரம்மன் இருக்காரு. இந்த பிரம்மன் என்பது ஜீவாத்மாவை குறிக்கும். பரபிரம்மன்றது வந்து பரமா புருஷ பகவானை வந்து குறிக்கும். இந்த ஜட உலகில் ஜீவாத்மாவினால் ஏற்கப்பட்டுள்ள நிலை வந்து பாத்தீங்க அப்படின்னா அதன் உண்மையான நிலை வந்து வேறுபட்டதா. ஜீவாத்மா ஜட உணர்வில் இருக்கும் போது ஜடத்தின் எஜமானனாக மாற முயல்வது அவனது இயற்கையாகும். ஆனால் கிருஷ்ண உணர்வு ஏற்படும் ஆன்மீக உணர்வில் பரமனுக்கு தொண்டு செய்வதே அவனது நிலையாகும். பகவான் வந்து இறைவனால் பகவானால இப்ப பிரம்மன் வந்து படைக்கப்பட்டார். ஆனா அவர் வந்து எல்லா கிரியேஷன்ஸ் எல்லாம் அவர் வந்து பண்ணிட்டு இருக்கார். ஆனா அவர் வந்து யாருக்கு வந்து தொண்டு செய்ய வேண்டும் அப்படின்னா பகவானுக்கு தான் அவர் வந்து தொண்டு செய்ய வேண்டும் அப்படின்ற அந்த உயிர் வாழி வந்து ஜட உணர்வில் இருக்கும்போது அவன் ஜட உடல் பல்வேறு உடல்களை எடுத்தாக வேண்டும். அதுவே வந்து கர்மா. நம்ம வந்து ஒரு உயிர் வாழி படைக்கப்பட்டார் அப்படின்னா அவன் வந்து எல்லா உயிர் வாழின்றது வந்து நாட் ஓன்லி மேன், எல்லாமே எதுக்கெல்லாம் உயிர் இருக்கோ எதுக்குள்ளெல்லாம் பரமாத்மா இருக்காரோ அது அத்தனையும் வந்து உயிர் வாழி. நம்ம வந்து 84 லட்சம் உயிர் வாழிகள் சொல்றோம் இல்லையா, அதெல்லாம் தாண்டி நம்ம வந்து வந்தாகணும் இந்த மனித உருவை வந்து எடுக்கிறதுக்கு. உயிர் வாழி வந்து வேத இலக்கியங்கள ஜீவாத்மா என்றும் பிரம்மன் என்றும் கூறப்படுகிறது. ஜீவாத்மா வந்து பற்பல நிலைகளில் வந்து ஏற்கின்றார். சில நேரங்களில் இருண்ட ஜட இயற்கையினால் கலந்து தன்னை ஜடமாக அடையாளம் காண்கின்றான். வேறு சில நேரங்களில் அவன் தன்னை உயர்ந்த ஆன்மீக இயற்கையுடன் அடையாளம் காண்கின்றான். சோ ஜட இயற்கையில் அவன் வந்து எத்தனை உயிர்னா 84 லட்சம் உயிர் வாழ்வினங்கள் ஏதேனும் ஒன்றை வடிவில் வந்து பிறக்கலாம். ஆனால் ஆன்மீக இயற்கையில் அவனுக்கு ஓர் உடல் மட்டுமே. ஜட இயற்கையில் மனிதன், தேவன், மிருகம், பறவை என்று பற்பல உடல்களில் ஏதேனும் ஒன்றில் அவன் தனது கர்மத்திற்கேற்ப பிறவி எடுக்கின்றான். சில நேரங்களில் ஜட உடலின் ஸ்வர்க்க லோகங்களை அடைய அவன் யாகம் வந்து புரிகின்றான். சில வேத மந்திரங்கள்லாம் வந்து சொல்றாங்க இல்ல, வேதத்தை நல்லா பழகக்கூடியவர்கள் வந்து அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ஸ்வர்க்க லோகம் போவாங்க. ஸ்வர்க்க லோகத்துல அவங்களுடைய நிறைய புண்ணியங்கள் செய்யறதுனால்தான் அவங்க சொர்க்க லோகத்தை அடைந்து அங்க வந்து அவங்களோட புண்ணியங்கள்லாம் வந்து தீர்ந்த பின் திருப்பியும் வந்து ஜட உடல்ல வந்து பிறப்பார்கள் அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். வேத யாகத்தின் வழிமுறை சாங்கிய உபநிஷத்துல வந்து கூடப்பட்டிருக்கு. இதுதான் வந்து யஜ்ஞம்னா என்ன அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. யஜ்ஞம்ன்றது 5 வித பொருட்களில் வந்து 5 வித நெருப்புல வந்து அர்ப்பணிக்கப்படுகின்றது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. 5 வித பொருட்கள் 5 வித நெருப்பில் வந்து அர்ப்பணிக்கப்படுகின்றன. ஸ்வர்க்க லோகங்கள், மேகங்கள், பூமி, ஆண், பெண் ஆகிய 5 வித நெருப்பாக கருதப்படுகின்றன. நம்பிக்கை சந்திரனில் அனுபவிப்பவன், மழை, தானியங்கள், விந்து ஆகிய 5 விதமான யாக அர்ப்பணங்களாக கருதப்படுகின்றன அப்படின்ட்டு வந்து சொல்றோம். இப்ப பிரபுபாதர் ரொம்ப அழகா வந்து விளக்கம் கொடுக்கிறார். யாகத்தை வந்து எப்படி பண்ணணும் அப்படின்றதும் இந்த இடத்துல வந்து கொடுத்திருக்கு. யாக வழிமுறை பின்வருமாறு செயல்படுகின்றது அப்படின்ட்டு வந்து சொல்றோம். சோ பகவான் வந்து சொல்றாரு, என்னுடைய நித்தியமான நுண்ணிய அங்கம் எனது ஜீவாத்மாவை குறிப்பிடுகிறார். பகவான் கடவுளின் நுண்ணிய அம்சமான உயிர் வாழி பௌதீக உலகினில் வீழ்வதற்கு வாய்ப்புள்ளது. ஆனால் பரமபுருஷர் ஒருபோதும் வீழ்ச்சி அடைவது கிடையாது. எனவே பரபிரம்மன் ஜீவாத்மாக உருவெடுப்பதாக கூறும் கற்பனை ஏற்கத்தக்கது அல்ல. வேத இலக்கியங்களில் பிரம்மன் ஜீவாத்மா பரபிரம்மனிடமிருந்து வேறுபட்டுள்ளது என்பதை நினைவிற்கு கொள்ள வேண்டும் அப்படின்ட்டு வந்து 5 ஸ்லோகத்தோட நம்ம முடிச்சுக்கலாம். ஹரே கிருஷ்ண. அதிபூதம்.
நான்காவது அதிபூதம் க்ஷரோ பாவஹ புருஷஸ்ஸாதி தெய்விதம் அதியக்ஞோ அகம் ஏவாத்ர தேஹே தேஹப்ருதாம்பரஹ. உடல் பெற்ற ஆத்மாக்களில் சிறந்தவனை எப்போது மாறிக்கொண்டது, சேஞ்சஸ், மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படின்றது சொல்றாங்க இல்லையா. நம்ம உடம்புல வந்து சேஞ்சே ஆயிட்டு, நான் சேஞ்சே ஆக மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க சில பேர்லாம். நான் எதுக்குமே நான் சேஞ்ச் ஆக மாட்டேன் அப்படின்னா, நீ சேஞ்ச் ஆக மாட்டேன், காலம் உன்னை மாற்றிவிடும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அதுதான் வந்து காலம்ன்றது ரொம்ப முக்கியமானது அப்படின்னு. உடல் பெற்ற ஆத்மாக்களில் சிறந்தவனை எப்போது மாறிக்கொண்டுள்ள பௌதீக இயற்கை அதிபூதம் எனப்படும் சூரியன், சந்திரன் முதலிய தேவர்கள் அனைவரும் அடங்கிய பகவானின் விஸ்வரூபம் அதிதெய்வம் என்று கூறப்படுகின்றது. மேலும் உடல் பெற்ற அனைத்து ஜீவன்களின் இதயத்திலும் பரமாத்மாக வீற்றிருக்கும் பரமபுருஷ பகவானாகிய நான் அதியக்ஞம் யாகங்களின் இறைவன் என்று அறியப்படுகின்றேன் அப்படின்ட்டு வந்துச்சு. சோ ஜட இயற்கை வந்து பாத்தீங்க அப்படின்னா மாறிக்கொண்டே இருக்கும். ஜட உடல்கள் வந்து பொதுவா வந்து 6 நிலைகள் வந்து கிடைக்கின்றது. ஒண்ணு வந்து என்ன அப்படின்னா, பிறக்கிறோம், வளர்கின்றோம், சிறிது காலம் வந்து வாழ்கின்றோம், அப்புறம் வந்து என்ன ஆகுது, சில காலம் வந்து வாழ்றதுனால என்ன பண்றோம், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா இருந்ததுனால இனப்பெருக்கம், இனவிருத்தி வந்து செய்கின்றன. அடுத்தது என்ன ஆகுது அப்படின்னா, நம்மளுக்கு வந்து உடல் வந்து என்ன ஆகுது, தளர்கின்றது. அதுக்கு அடுத்தது வந்து கடைசியா வந்து 6வது நிலை வந்து என்ன அப்படின்னா பின்னர் அழிகின்றது. இத்தகைய ஜட இயற்கையே அதிபூதம் என்று அறியப்படுகிறது. சோ பல்வேறு கிரகங்களையும் உள்ளடக்கிய பரமபுருஷனின் விஸ்வரூபம் அதிதெய்வம் என்று அழைக்கப்படுகிறது. பரமாத்மா வந்து எல்லாருடைய இதயத்திலையும் வந்து வீற்றிருக்கின்றார். இதுதான் வந்து இந்த கேள்விக்குண்டான பதில். 5வது அந்த காலி, இந்த கொஸ்டினை நம்ம முடிச்சுட்டு நம்ம பண்ணலாம். 5வதுல வந்து எப்படி வந்து பகவான் வந்து நினைவு கொள்ளணும். அந்த காலே படிக்கிறீர்கள் யாராவது? அந்த காலே ச மாம் ஏவ ஸ்மரன் முக்த்வாத் கலேவரம் யஹ் பிரயாதி சமத்பாவம் யாதி நாஸ்ரயத்ர சம்சயஹ. அதாவது மேலும் தனது வாழ்வின் இறுதி காலத்தில் யாராவது என்னை மட்டும் எண்ணிக்கொண்டு உடலை விட்டால் உடனடியாக அவன் என்னுடைய இயற்கையை அடைகின்றான். இதில் சிறிதும் சந்தேகம் கிடையாது. இந்த ஸ்லோகத்துல வந்து கிருஷ்ண உணர்வதோட முக்கியத்துவம் வந்து இங்க வந்து கொடுத்திருக்காங்க. கிருஷ்ண உணர்வுடன் தனது உடலை வந்து நீக்கும் எவரும் உடனடியாக பரமபுருஷ பகவானின் இயற்கைக்கு மாற்றப்படுகின்றனர். அதுதான் வந்து இந்த இடத்துல வந்து ஸ்மரிக்கிறது அப்படின்னாலே நினைவு கொள்வது அப்படின்ற. எனவே ஹரே கிருஷ்ணா அந்த நாமத்தை வந்து மகாமந்திரத்தை வந்து நம்ம எப்பவும் ஜபிப்பது வந்து சிறந்தது. எனவே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. மகாமந்திரத்தை இடைவிடாமல் ஜபிக்க வேண்டும். மரத்தை போல பணிவாக இருக்க வேண்டும் என்றும் பகவான் சைத்தன்யர் வந்து வலியுறுத்துகின்றார். ஹரே கிருஷ்ண ஜபம் வந்து செய்பவனுக்கு பல்வேறு தடைகள் வந்து வரலாம், நிறைய தடைகள் வந்து வரும். இருப்பினும் அத்தடைகளை பொறுத்து கொண்டு ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே என்று ஜபம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். இதன் மூலம் அவன் தனது வாழ்வின் இறுதியில் கிருஷ்ண உணர்வின் முழு பலனை அடைய முடியும் அப்படின்ட்டு வந்து இங்க வந்து சொல்றோம். இதோட நம்ம இந்த 8வது இதை வந்து முடிச்சுக்கலாம். அடுத்த வாரம் வந்து கண்டினியூ. வாஞ்சகல்பதருபேஷ கிருபா சிந்தவ்ய ஏவ ச பதித்னாம் பாவனேப்ய வைஷ்ணவேப்யோ நமோ நமः. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்த. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.